இப்ப நான் உங்களுக்கு யாராவது ஒருத்தரது கிரெடென்ஷியல்ஸ் கொடுங்க, அதே மாதிரி நீங்க பேரலா நீங்களும் வந்து பண்ண பாருங்க. ஸோ தட் ஜஸ்ட் ஹார்ட்லி ஒரு 10 நிமிஷம் தான் அந்த குவிஸ் உங்களுக்கு அட்டன் பண்றதுக்கு, சர்டிபிகேட் எடுத்துக்கிறதுக்கு. ஸோ சீரியஸ் ஸ்டடி பண்றவங்க கண்டிப்பா சர்டிபிகேட் வாங்கணும். இல்ல நான் பேஸ் லெவல் அப்புறம் சதாச்சார் கிளாஸ் அட்டன் பண்றேன், சீரியஸ் ஸ்டடி பண்ணலைன்னா நோ இஷ்யூஸ், அவங்க வந்து குவிஸ் அட்டன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूप्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. நம்ம பிரபுபாத பிரணத்தியோட இந்த செஷனுக்குள்ள போகலாம். ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् नामिने नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्णा हरे हरे, हरे राम राम राम
Gauranitai, Gauranitai, Jaya Gauranitai, Jaya Prabhupada, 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 Jaya Prabhupada, Jaya Prabhupada, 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 Jaya Prabhupada, Nitya Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol, Nitya Gaura Hari Bol, Hari Bol, Hari Bol, Hari Bol, Nitya Gaura Hari Bol, Hari Bol, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ குவிஸ் ஒரு வாட்டி நம்ம பார்த்துடலாம். எஸ், திவ்யா மாதாஜி இல்லைனாக்கா பிரேமா மாதாஜி யாருன்னா ஒருத்தர் உங்களுடைய இமெயில் ஐடி இங்க டைப் பண்ணுங்க. ஸோ தட் உங்களுக்கு ஒரு கிரெடென்ஷியல்ஸ் நான் அதை செய்து காட்டுறேன். இந்த வீடியோல வந்து ரெஃபரன்ஸ் இருக்கும். ஸோ நீங்க கூட எல்லாருமே வந்து அந்த வீடியோ ரெஃபரன்ஸ் வச்சு நீங்க வந்து உங்களுடைய கிரெடென்ஷியல்ஸை வந்து கிரியேட் பண்ணிக்கிட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நான் இதை வந்து முடிச்சிடுறேன். ஏன்னா எண்ட்ல வந்து நிறைய பேர் இருக்கிறது இல்லை. அதனால வந்து நான் உங்களுக்கு இதுதான் இந்த வெப்சைட் நான் இங்க போட்டிருக்கேன் பாருங்க, அதுதான் லிங்க். இந்த லிங்க்ல போயிட்டு நீங்க வந்து உங்களுடைய குவிஸ்ன்ற ஆப்ஷன்ல போய் நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஸ்கிரீன் ஷேர் பண்ணி அதை பத்தி ஒரு வாட்டி பண்ணிடுறேன். ஸோ தட் எஸ், வினோதா மாதாஜி உங்களுடைய இமெயில் ஐடி இல்லைன்னா குமாரி மாதாஜி யாருக்குன்னா நீங்க எல்லாரும் ஆல்ரெடி என்ரோல் பண்ணிட்டீங்களா? சம்படி ப்ளீஸ் அன்மியூட் அண்ட் பேசுங்க. ஹலோ, அன்மியூட் பண்ணிருக்கீங்க, பேசலாம். ஹரே கிருஷ்ணா. வரலட்சுமி மாதாஜி நீங்க பண்ணிட்டீங்களா? வாய்ஸ் பிரேக் ஆகுது. எனக்கு தெரியல யாரு பேசுறது இப்போ? வரலட்சுமி. ஓகே, உங்களோட இமெயில் ஐடி சொல்லுங்க மாதாஜி. இங்க டைப் பண்ணுங்க இந்த சாட்ல, நான் அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி சொல்றேன். நானு உங்களுடைய எனக்கு இதுல டைப் பண்ண தெரியாது மாதாஜி. அப்படியா? நான் சொல்லவா? ஓகே, யாரு இது? ஜீவகுமாரி. மெயில் ஐடி ட்ரான் பண்ணி கொடுங்க. எஸ், நீங்க இங்க டைப் பண்ணுங்க மாதாஜி. நான் டைப் பண்ணவா? இங்க டைப் பண்ணுங்க. கரெக்ட்டா? இந்த சாட்ல டைப் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. சொல்லட்டுங்களா நானு? இல்ல வேணாம், இருங்க பிரபு. அவங்களுக்கு நீங்க ஆல்ரெடி எடுத்திருக்கீங்க. சரி சரி அவங்களுக்கு வந்து ஈஸியா இருக்கும். சரி சரி. ஜாஸ்மின் வினோ 1. ஓகே சரி. எல்லாருக்குமே இது காமன் ப்ரோக்ராம். இது நான் இந்த ரெக்கார்டிங்ல போயின்னு இருக்கு. இன்னைக்கான இந்த ரெக்கார்டிங்ல பார்த்து எல்லாருமே ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஸோ இந்த இஸ்கான் மங்களூர்ல போனீங்கன்னாக்கா குவிஸ்ன்ற ஆப்ஷன்ல போயிட்டு, ஸோ இந்த தமிழ் 18 days ஃபர்ஸ்ட் அந்த 18 daysல போயிட்டு இங்க லாகின் டு என்ரோல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல போயிட்டு நீங்க வந்து என்ரோல், அதை லாகின் டு என்ரோல்ன்ற ஆப்ஷனை நீங்க வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணும்போது இங்க வந்து உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்ட் ரிமெம்பர் லாகின். ஆல்ரெடி நீங்க லாகின் கிரெடென்ஷியல் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருந்தாதான் இதுல நம்ம போக முடியும். புது யூசர்னாக்கா நியூ யூசர்னா அங்க போய் ரெஜிஸ்டர் அப்படின்னு ஒரு கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இங்க வந்து யூசர் நேம் வந்து நீங்க என்ன கொடுக்கலாம், இமெயில் ஐடியே கொடுத்துடலாம். மத்தாச்சும் உங்களுடைய பெயர் ஃபுல்லா போடுங்க சாட்ல. ஃபுல் நேம் போடுங்க. வினோதா மாதாஜி ஃபுல் நேம் போடுங்க. வினோதா தானா? போட்டுட்டுமா அப்படியே? வினோதா. உங்க இனிஷியல் சொல்லுங்க மாதாஜி. வினோதா கே. ஓகே, உங்களுடைய இமெயில் அட்ரஸ். ஸோ நான் இது வந்து ஒரு பாஸ்வேர்ட், சேம் பாஸ்வேர்டு தான் செட் பண்றேன். நீங்க அப்புறமா லாகின், உங்க வீட்ல லாகின் ஆகி நீங்க வந்து பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே, எல்லாருமே இதே மாதிரி தான் பண்ணணும். ஸோ தயவு செஞ்சு உங்க வீட்ல யாராவது ஹெல்ப் பண்றவங்களா இருந்தா கூட அவங்களுக்கு கூட இதை சொல்லி இந்த வீடியோவை வந்து இன்னைக்கான பிளேலிஸ்ட்ல நீங்க பாத்தீங்கன்னா கூட இருக்கும். ஸோ இதை இந்த ஐ எம் நாட் எ ரோபோட் அந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி
இந்த 2 செக் பாக்ஸையும் நம்ம வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டு ரெஜிஸ்டர் பாஸ்வேர்டு ஏதோ ஓகே தப்பா பண்ணியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா 01 ஹரே கிருஷ்ணா 01 ஓகே ஐ திங்க் எஸ் மாதாஜி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு மெயில் வந்திருக்கும். ஓகே ஸோ நீங்க வந்து அக்கௌண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து கரெக்டா பண்ணிட்டீங்கன்னுட்டு. ஸோ எல்லாருமே இதே தான் பண்ணணும். அதுக்காக முடிச்ச பிறகு இங்க லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதை போய் நீங்க கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணீங்கன்னாக்கா அதே இமெயில் ஐடியை வந்து கொடுத்துட்டு பாஸ்வேர்டு அங்க என்ன செட் பண்ணீங்களோ ஹரே கிருஷ்ணா 01 அதுதான் நான் செட் பண்ணியிருக்கேன் மாதாஜி. நீங்க அப்புறமா சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே மாதாஜி, நன்றி மாதாஜி. இப்போ வந்து நான் லாகின் ஆயிட்டேன். கோ டு மை அக்கௌண்ட் அப்படின்ற இதுக்கு வந்து நீங்க போகணும். ஸோ உங்க அக்கௌண்ட் இதுதான் இது. இதுல போயிட்டு உங்க வந்து நோ கோர்சஸ் ஃபவுண்ட் இங்க வந்து ஆல் கோர்சஸ் அப்படின்னு நீங்க கிளிக் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே வந்து வருவாங்க. ஸோ இதுல வந்து கிட்ஸ் முதல்ல எல்லாம் இருக்கிறது எல்லாமே கிட்ஸ். கீழே வந்தீங்கன்னா தான் அடல்ட்ஸ் வரும். லெவல் 1 18 days அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுல போயிட்டு நீங்க தமிழ் அப்படிங்கிற இந்த இதுல போயிட்டு நீங்க இந்த ஆப்ஷன் டேக் திஸ் கோர்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன். ஸோ இந்த கோர்ஸை வந்து நீங்க இங்க போய் கிளிக் பண்ணணும். பண்ண ஃபர்ஸ்ட் டே 0ன்னு வரும். நான் என்ன ஆன்சர் கொடுக்குறேனோ இதை அப்படியே பார்த்து நீங்க வந்து பண்ணிக்கோங்க. ஏன்னா இது எல்லாமே இமெயில் ஐடி எதற்காக மாதாஜி, இது எல்லாருமே நீங்க வந்து விஸ் அட்டென்ட் பண்ணணும், சர்டிபிகேட் வாங்கணும்னாக்கா அதுக்காக தான் இது செய்யறது. ஸோ இந்த பட்டன் பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு அதாவது இதே இந்த கலர்ல தான் இருக்கு. ஒன்ஸ் நீங்க முடிச்சிட்டீங்கன்னாக்கா இங்க இருக்கக்கூடிய கலர்ல வந்து கம்ப்ளீஷன் வந்து இந்த மாதிரி கலர்ல வரும். ஓகே ஸோ அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும் ஓகே நம்ம கம்ப்ளீட் பண்ணிருக்கோம்னுட்டு. ஸோ நான் இதை வந்து கிளிக் பண்றேன். அப்புறம் ஸ்டார்ட் விஸ் அப்படின்னு வருது. இதெல்லாம் ஜென்ரல் கொஸ்டின்ஸ் தான் இது. ஸோ வெப்சைட் பேர் இங்கே கொடுத்துருக்கு iskanmangaluru.com. ஓகே ஸோ www.iskanmangaluru சாரி இங்க iskanmangaluru.com அதுதான் வந்து கரெக்டான வெப்சைட். mangaluru.iskan.com கிடையாது. ஓகே iskanmangaluru.com தான் நம்மளுடைய ராதா கோவிந்தா டெம்பிளுடைய வெப்சைட். ஸோ அதை நீங்க செக் பண்ணீங்கன்னா கரெக்ட்னு வரும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் யூடியூப் சேனல் எஸ் அப்படிங்கிற இந்த எஸ் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி அதையும் செக் பண்ணுங்க. அடுத்து வந்து நெக்ஸ்ட் யூடியூப்ல நீங்க எப்படியும் பார்ப்பீங்க இல்லையா, ஃபேஸ்புக்ல நிறைய பேர் இருப்பீங்க, அதுக்கும் நீங்க வந்து எஸ்ன்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே நெக்ஸ்ட் எஸ் அதாவது விசிட்டிங் வெப்சைட் இஸ்கான் மங்களூர் சென்று வினாடி வினாக்கு பதிவு செய்து உள்ளீர்களா, என்ரோல் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னாக்கா இப்ப பண்ணிருக்கீங்க, அதனாலதான் நீங்க லாகின் ஆனீங்க இல்லையா, அதனால வந்து எஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிளிக் பண்ணணும். அடுத்து உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாவது கிடைச்சா நீங்க வந்து அட்மின் நம்ம பாலாஜி பிரபு தான் அந்த குரூப்ல இருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் கோஹோஸ்ட் வாலண்டரி சேட் எல்லாருமே அவர் தான் பாத்துக்குவாரு. அதனால வந்து ஆல் த எபவ் மேலே உள்ள அனைத்தும் அப்படின்றது வந்து கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து எட்டிகேட் கிளாஸ் எட்டிகேட் வந்து நம்ம வந்து கம்யூனிகேஷன் யார்கிட்டயாவது சொல்லும் பொழுதோ பேசும்போதோ வந்து அந்த அடக்கத்தோட பேசுறது கவனத்தோட பேசுறது அந்த இது இருக்கணும். பி ரெகுலர் அட்டென்ட் பண்ணணும், யூடியூப் சேனல் ப்ராப்பரா பாட்டணும், எல்லாருமே ரெஸ்பெக்ட் ஆல் த எபவ் தான் நம்ம கொடுக்கணும் இது இல்லையா. ஸோ அன்மியூட் பண்ணாதீங்க, சவுண்ட் எல்லாம் வருது. ஸோ பாலாஜி பிரபு நீங்க மியூட் பண்ணிடுங்க, பட் தே கேன் அன்மியூட் பண்ற மாதிரி வைங்க. வாட் இஃப் எனி கொஸ்டின்ஸ் அபவுட் த கிளாஸ் குவிஸ், அதாவது கிளாஸ் குவிஸை பத்தி உங்களுக்கு டவுட் இருந்தா கூட என்கிட்ட வந்து கிளாஸுக்கு வரும்போது நீங்க கண்டிப்பா கேட்கலாம். ரைஸ் இது மாதிரி ஹேண்ட் ரைஸ் பண்ணி கேட்கலாம், சாட் பாக்ஸ்ல டைப் பண்ணியும் கேட்கலாம். ஓகே உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலுமே ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க். அப்புறம் டவுட்டை எப்படி கேட்கறதுன்னு சங்கோஜமே பட வேண்டாம். இங்க சங்கோஜப்பட்டா நம்மளால வந்து பக்தியில வந்து முன்னேற முடியாது. எஸ் தவறு என்பது நம்ம எல்லாருமே இழைக்கக்கூடிய ஒன்றுதான். அதனால வந்து அவங்க மாதாஜி ஏதாவது தப்பா நினைச்சுப்பாங்க அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க் ஆக்சுவலி. ஓகே ஸோ ஃபாலோ த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போஸ்டட். நம்ம வந்து என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து போஸ்ட் பண்றாங்களோ அந்த வாட்ஸ்அப் குரூப்ல அதுல நீங்க பாத்துக்கணும், இல்ல டீச்சர் கிட்ட கேட்கணும், இல்லைன்னா நம்ம கோஹோஸ்ட் கிட்ட கேட்கணும். பாலாஜி பிரபு இருக்கார், பாலாஜி பிரபு இஸ் தேர் இந்த குரூப்ல இல்லையா. ஸோ அவர்கிட்ட நீங்க வந்து கேட்கலாம். ஸோ இந்த மாதிரி எஸ் நெக்ஸ்ட் உங்களுக்கு எல்லாருக்கும் இபுக்ஸ் பாலாஜி பிரபு இபுக் ஷேர் பண்ணீங்களா? இபுக் சாஃப்ட் காப்பி ஆஃப் பகவத்கீதா
இன்னைக்கு தான் எல்லா கோர்ஸ் மெட்டீரியலுமே ஷேர் பண்ணிருக்க மாதாஜி. அதுவும் ஃபர்ஸ்ட் ஷேர் டேயோட பண்ணிடு. கோர்ஸ் மெட்டீரியல்ல இருக்கு மாதாஜி இ புக். புக் இருக்கா? ஓகே. ஃபர்ஸ்ட் டே உடைய கோர்ஸ் ஆமா. மெட்டீரியல் டே 1 அந்த இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பகவத்கீதை உண்மை உருவில் தமிழ்ல இருக்கும். அதை உட்கார்ந்து நீங்க எல்லாரும் வாசிச்சுக்கலாம். எனக்கு ஹோஸ்ட் பண்ணுங்க மாதாஜி. பண்ணனே நானு. இல்ல எனக்கு மறுபடியும் லெஃப்ட் ஆயிட்டேன் நானு நெட்வொர்க் இஷ்யூனால. ஓகே. சோ குவிஸ் நீங்க எடுத்துட்டீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா அங்கேயே வந்து நீங்க வந்து டவுன்லோட் பண்ற ஆப்ஷன் கிடைக்கும். சர்டிபிகேட் வேற எங்கேயும் நீங்க தேட வேண்டாம். ஸோ இதோட இந்த டே 0 முடிஞ்சது. ஓகே. எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து எப்படி நான் செய்தனோ அதே மாதிரி செய்யுங்க. அடுத்து நெக்ஸ்ட் டே 1க்கு போகணும்னா ஸோ இங்க வந்து மறுபடியும் ஸ்டார்ட் விசன் பண்ணிட்டே போனீங்கன்னாக்கா இந்த மாதிரி வந்து ரேடியோ பட்டன் தான் செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணணும். ஹார்ட்லி 10 நிமிஷம் தான் ஆகும். இப்போ நீங்க இன்னைக்கு 6 கிளாஸ் வரைக்கும் முடியுது. நாளைக்குள்ள நீங்க இந்த 6 எல்லாத்தையுமே முடிச்சிடலாம் நீங்க. ஓகே. ஸோ எல்லாமே கிளாஸ்ல சொல்லி கொடுத்தது தான் இருக்கும். நீங்க வந்து ஈஸியா வந்து சப்மிட் பண்ணிடுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? எனி டவுட்ஸ்? எதுவும் டவுட்ஸ் இல்லை. நான் இங்க லாக் அவுட் ஆயிடுறேன் மாதாஜி. நீங்க எல்லாரும் லாக் அவுட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய டிவைஸ்ல நீங்க எப்பவுமே லாகின்ல கூட இருக்கலாம். தவறு ஒன்று கிடையாது. டே 1 டே 0 முடிச்சிருங்கன்றதுக்காக இந்த பட்டன் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆம்பர் சிக்னல்ல அந்த ஆம்பர் கலர்ல வந்து எனேபிள் ஆயிருக்கு. அதுதான் வந்து கம்ப்ளீஷன் ஸ்டேட்டஸ். ஓகே. ஸோ வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? உங்களுக்கு வந்து as long as உங்களுக்கு வந்து தவறுன்னு வரும்பொழுது அதை நீங்க அந்த ஆன்சர் கூட கீழவே இருக்கு, படிச்சீங்கன்னா தெரியும். அதனால ஃபைனலா சப்மிட் பண்ணிடாதீங்க. ஸோ கம் பேக் கோ பேக் அதுக்கப்புறம் கரெக்டான ஆன்சரை செலக்ட் பண்ணி அதுக்கப்புறம் கடைசியில சப்மிட் பண்ணுங்க. ஓகே. தவறான ஆன்சர் வந்துட்ட பிறகு கடைசி வரைக்கும் போயிட்டு நீங்க வந்து சப்மிட் பண்ண வேண்டாம். ஸோ கம் பேக் லாஸ்ட் சப்மிட்ன்ற ஆப்ஷன் லாஸ்ட்ல தான் இருக்கும். அதனால அந்த லாஸ்ட்ல போன பிறகு நீங்க வந்து அந்த மாதிரி செய்யாதீங்க. ஓகே. இப்ப நாம என்டர் இன்டு த கோர்ஸ். ஸோ இன்னைக்கு அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பற்றி நாம பார்க்க போகின்றோம். ஸோ எல்லாருமே நீங்க எல்லாரும் கூட அதே மாதிரி பண்ணிடணும். பாக்கியம் விவேகானந்தன் மாதாஜி, அப்புறம் வந்து ஷாஜஹான் மாதாஜி, பிரேமாவதி சண்முகம் மாதாஜி, பிரகாஷ் ரேவதி மாதாஜி, நீங்க எல்லாரும் இதே மாதிரி கிரியேட் பண்ணிக்கோங்க மாதாஜி. லக்ஷ்மி பாஸ்கரன் மாதாஜி, நீங்க எல்லாருமே இதே மாதிரி. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா பாலாஜி பிரபு அவங்களுக்கு கொஞ்சம் நீங்க ஹெல்ப் பண்ணுமா? அவங்க ஏதாவது உங்களுக்கு கால் பண்ணி கேட்டாங்கன்னாக்கா ப்ளீஸ் ஹெல்ப். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா பாலாஜி பிரபு நம்பர் அந்த குரூப்லயே இருக்கு. ஸோ அவருக்கு நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார். ஸோ ஃபீல் ஃப்ரீ டு ஆஸ்க் ஹிம். ஓகே. ஸோ குவிஸ் ரிலேட்டட் உங்களுக்கு என்ரோல் பண்றதுக்கு டவுட்டு ஏதாவது ஒரு சப்போர்ட் வேணும்னா அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அவர் பண்ணி கொடுப்பார். ஜஸ்ட் இதே மாதிரி தான், ஒரு 5 நிமிஷம் வேலை தான். ஓகே. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. நாம இன்னைக்கு 6வது அத்தியாயத்துக்கு போக போகின்றோம். 6வது அத்தியாயம் வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பற்றி சொல்வது. இதுல வந்து பேசிக்கா நம்ம தியான பயிற்சிகளை பற்றி தான் படிக்க போறோம். அஷ்டாங்க யோக பயிற்சிகள், யோகா என்றால் நமக்கு யாருக்கு என்ன டெஃபினிஷன் தெரியுமோ அதை வந்து கையை உயர்த்தி சொல்லலாம். யோகா என்றால் என்ன? யாராவது சாட்ல போடலாம். இன்டராக்டிவா பண்ணா உங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஸோ நான் ஒருத்தையே பேசிட்டே இருந்தேன்னா எஸ் உங்களுக்கு அது கேட்ட மாதிரி தான் இருக்குமே ஒழிய அதுல ஈடுபாடு வரணும்னா எஸ் யூ ஹாவ் டு இன்வால்வ் ஆகணும் இல்லையா? அதனால வந்து நீங்க எஸ் யோகா என்பதன் பொருள் என்ன? கனெக்ட். எஸ் கரெக்ட். யோகா இஸ் கால்ட் அஸ் கனெக்ட். ரைட் மாதாஜி? குமாரி மாதாஜி ரைட். ஸோ பகவான் உவாச்ச ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. हरे कृष्णा। ओम श्री परमात्मने नमः। षष्ठोऽध्यायः ध्यान योगः। श्री भगवानुवाच अनासित कर्म फलं कार्यं कर्म करोति यः संसन्न्यासी च योगी च न निरग्निर्न चाक्रियः। செயலின் பலன்களில் பற்றற்று கடமைக்காக செயலாற்றுபவனே சந்நியாசியும் உண்மையான யோகி ஆவானே தவிர வேள்வி நெருப்பை மூட்டாதவனும் செயலற்றவனும் அல்ல. அப்படின்னா நாம் எல்லாருமே கூட வந்து நம்முடைய கடமைகளை எல்லாம் செவ்வனே செய்து அந்த பலன்களுக்காக விழையாமல் நம்முடைய கடமை இது நம்ம செய்யணும்னு நினைச்சிட்டு செய்யும் பொழுது, அதாவது பலன்கள் மேல் பற்றற்று செய்யும் பொழுது அவனே வந்து உண்மையான சந்நியாசி ஆகின்றான்.
அதனால வேள்வி தீயை நம்ம வந்து யோக யக்னம் பண்ணல, யக்னம் பண்ணாதவனோ இல்லை வந்து செயலற்ற தன்மையில் இருப்பவனோ வந்து உண்மையான யோகி கிடையாது. அப்படிங்கிற ஒரு விளக்கத்தை வந்து பகவான் இந்த ஸ்லோகத்துல கொடுத்திருக்காரு. எஸ் யம் சன்னயாசமிதி பிராஹுர் யோகம் தம் வித்வி பாண்டவ நஹன்னஸ்த சங்கல்போ யோகி பவதி கஷ்சன. எஸ், அதாவது புலன் நுகர்ச்சிக்கான சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இச்சைகளை துறக்காத எவனுமே யோகி ஆக முடியாது இல்லையா? அதாவது நம்ம பௌதீகத்துல நம்ம எந்த அளவுக்கு சம்பந்தத்தை நாம வைத்து கொண்டிருக்கின்றோமோ அந்த அளவுக்குமே வந்து நம்ம வந்து இந்த யோக பயிற்சிகள்ல வந்து முழுமை அடைய முடியாது. யோகம் என்றால் இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோடு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது, இணைப்பு, கனெக்டிவிட்டி, அதுதான் வந்து யோகம் என்பது. துறவு என்றும் அழைக்கப்படுவதும் யோகமும், அதாவது பரமனுடன் தொடர்பு கொள்ளுதலும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும். சோ துறவு என்றால் நம்முடைய நாம் செய்யக்கூடிய கடமைகளில் உடைய பலன்களை வந்து துறத்தல். சோ சந்நியாசம் என்பது அனைத்தையும் துறக்கிறது, இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய அனைத்தையும் துறக்கிறது வந்து சந்நியாசம். ஆனால் நாம் எல்லாருமே கிரகஸ்தர்கள், நாம் எல்லாத்தையுமே துறக்க முடியாது. ஏன்னா நமக்குன்னு கடமைகள் உண்டு. கடமைகளை செய்யாமல் போனால் நமக்கு அந்த பாவ விளைவுகள் வந்து சேரும் என்பதும் நமக்கு தெரியும். அதனால துறவு என்று அழைக்கப்படுவதும் யோகமும், அதாவது பரமனுடன் தொடர்பு கொள்ளுதலும் ஒன்றே என்பதை நீ அறிய வேண்டும் என்று பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு எடுத்துரைக்கின்றார். சோ துறத்தல் என்பது நம்முடைய செயல்களின் பலன்களை துறத்தல் அப்படிங்கிறது பொருள். சோ அதேதான் வந்து செயல்களுடைய பலன்களை துறப்பதால் நாம பக்குவ நிலையை அடைகின்றோம். ஒருவர் பக்குவ நிலையை அடையும் பொழுது அவர்கள் செய்யக்கூடிய பக்தி மற்றும் இந்த தியானங்கள் வந்து அவருக்கு வந்து அந்த நிலையில வந்து பக்தியில வந்து முழுமை அடையறதுக்கான மார்க்கத்தை வந்து கொடுக்கின்றது. சோ பக்தி என்பது நம்ம யார் மீது பக்தி செலுத்த போகின்றோம்? அந்த பரம்பொருள் மீது. சோ அவரோட அந்த யோகத்தில் நாம வந்து இணைகின்றோம் என்பதை நாம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். எஸ். ஆருரூக்ஷோர் முனையோர் யோகம் கர்ம காரணமுச்யதே யோகாரூடஸ்ய தஸ்யைவ ஷம காரணமுச்யதே. எஸ், அஷ்டாங்க யோக முறையின், அதாவது புதிய மாணவனுக்கு செயலே வழியாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் யோகத்தில் முன்னேறியவனுக்கு ஜட செயல்களை துரத்தலே வழியாக கூறப்பட்டிருக்கிறது. அதாவது நியோஃபைட் டிவோட்டி அப்பதான் அந்த பக்தியில வந்து தன்னை வந்து ஈடுபடுத்தி கொள்ளக்கூடிய அந்த இனிஷியல் ஃபேஸ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து அதாவது செயல்படக்கூடிய முறையை தான் வந்து அவர்களுக்கு வழியாக, அதுதான் ப்ராசஸ். அந்த ப்ராசஸ வந்துதான் ஃபாலோ பண்ணி செயல்படணும். ஆனால் எவ்வாறு செயல்படணும்? எந்தவித பலன்களையுமே எதிர்பார்க்காமல் உன்னுடைய கடமையாக நீ இதை செய்யணும் அப்படிங்கிறது தான் வந்து அந்த மாணவனுக்கு, அதாவது இனிஷியல் ஃபேஸ் ஒரு பக்தன் வந்து என்ட்ரி லெவல்ல இருக்கிறவங்களுக்கு இதுதான் வழி. ஆனால் யோகத்தில் நிலை பெற்றவன் வந்து ஜட செயல்கள், இந்த பௌதீக செயல்கள் அனைத்தையுமே துரத்தல் என்பதை வந்து வழியாக கூறப்படுகின்றது. சோ மெச்சூர்டு, அதாவது 3 விதமான நிலைகள் உண்டு பக்தியில வந்து. ஒரு பக்தனுடைய நிலை கனிஷ்ட அதிகாரி, மத்தியமாதிகாரி அண்ட் உத்தமாதிகாரி. இதெல்லாம் நீங்க அட்வான்ஸ் கிளாஸ் வரும்போது படிப்பீங்க. ஒரு நியோஃபைட் டிவோட்டி என்ட்ரி லெவல்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பக்தியில அப்பதான் அடியெடுத்து வச்சிருக்காங்க, பக்தி என்னன்றது வந்து உண்மையா புரிந்து கொண்டு சோ அந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கக்கூடியவங்க இன்னும் நிறைய கத்துக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து எஸ் நீ செயல்படு, இவ்வாறு செயல்படு அப்படின்னு சாதன பக்தி வழியாக எல்லாவற்றையுமே வந்து அவர்களுக்கு எடுத்துரைக்கப்படுகின்றது. சோ அவனும் வந்து அதை வந்து அன்றாட பயிற்சியில் வந்து ஈடுபடுகின்றான். அதுதான் வந்து அவனுடைய பக்தி ப்ராசஸ். ஆனா வந்து இப்படிப்பட்ட யோகத்திலே நிலை பெற்றவர் வந்து அவர் வந்து இந்த ஜட செயல்கள் அனைத்திலுமே அவர் வந்து எல்லாத்தையுமே வந்து துறவும், எல்லாவற்றையுமே அவர் துரத்தல் தான் வந்து வழியாக வந்து அவருக்கு கூறப்பட்டிருக்கின்றது. எஸ். யஹாயி யதாஹி யதாஹி நேந்திரியார்த்தேஷு ந கர்மஸ்வனுஷஜ்யதே சர்வ சங்கல்ப சந்நியாசி யோகாரூடஸ்ததோச்யதே. எஸ். எப்பொழுது ஒருவன் பலநோக்கு செயல்களிலும் புலனுகர்ச்சிகளிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதிக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அப்பொழுது அவன் யோகத்தில் உயர்ந்தவனாக கூறப்படுகின்றான். சோ யோகத்துக்கு நம்ம உட்காந்து பயிற்சி செய்யணும்னு அவசியம் இல்லை. நம்ம லைஃப வந்து சிம்பிளா எடுத்துட்டு போகிறதுக்கு பழகிக்கணும்.
மனச வந்து நம்ம வந்து இயல்பாக எதன் மீதும் வந்து அதிகமான பற்றுதலை வந்து வளர்த்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அதனுடைய இழப்போ அதை வந்து நம்மளால தாங்கிக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வராது. சோ பற்றுதல் இல்லை என்றால் அது நம்ம விட்டு செல்லும் பொழுது நமக்கு அந்த ஃபீலிங் இருக்காது இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு பொருள் மீது நம்ம வந்து அளப்பரியாத பற்றுதலை நாம வளர்த்து கொள்ளக்கூடாது. அடுத்து இந்த சென்ஸ் புலன்களுடைய அதற்கு என்ன தேவையோ அதை நம்ம வந்து வழங்கக்கூடாது. புலனை நாம் எவ்வாறு வந்து பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வரணும், இந்த கண் காது இது எல்லாமே வந்து நல்ல அதாவது யோக பயிற்சி மூலியமாக வந்து மனசை வந்து நாம திடப்படுத்தினோம் என்றால் இந்த புலன்களும் வந்து அதற்கேற்றவாறு செயல்பட ஆரம்பிக்கும். சோ இந்த பலநோக்கு செயல்களிலும் புலனுகர்ச்சி செயல்களிலும் ஈடுபடாமல் எல்லா பௌதீக ஆசைகளையும் துறந்த நிலையில் உள்ளானோ அவன் தான் யோகத்தில் வந்து உயர்ந்தவனாக நிலை பெற்றவனாக வந்து கூறப்படுகின்றான். இவை அத்தனையுமே வந்து இப்ப பகவான் நமக்கு எடுத்து குறைத்து கொண்டிருக்கின்றார். எஸ் வாசிங்க மாதாஜி. உத்தரே ஃபிஃப்த் இல்லையா? உத்வரேதாத்மனாத்மானம் நாத்மானம் அவசாதயேத் ஆத்மைவ ஹ்யாத்மனோ பந்து ஆத்மைவ ரிபுராத்மனஹ. எஸ். சோ மனதின் உதவியுடன் ஒருவன் தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும், ஒழிய தாழ்த்தி கொள்ளக்கூடாது. மனமே கட்டுண்ட ஆத்மாவின் நண்பனும் எதிரியும் ஆவான். நமக்கு யாரு மிகப்பெரிய எதிரி அப்படிங்கிறது யாராவது சொல்ல முடியுமா? எதிரியும் கூட நண்பனும் கூட. அவன் இந்த ஆத்மாவுக்கு வந்து மனம்தான் வந்து எப்பொழுதுமே மிகப்பெரிய எதிரி. நம்ம பக்கத்து வீட்டுக்காரனோ இல்ல நம்ம சொந்தக்காரனோ யாருமே நமக்கு வந்து எதிரி கிடையாது. அவனே சிறந்த நண்பன். அவனை விட ஒரு உயர்ந்த நண்பன் யாருக்கும் இருக்க முடியாது. சோ அவனை நல் பாதையில் நாம் எடுத்துட்டு போகும் பொழுது கண்டிப்பாக மனம் வந்து நமக்கு இந்த ஆத்மாவுக்கு வந்து சிறந்த நண்பன் ஆகின்றது. அதே வந்து மனதை வந்து நாம விரோதித்து கொண்ட நிலையில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவனே மிகப்பெரிய எதிரி ஆகி விடுகின்றான். சோ ஒருவன் மனதாலே எப்பொழுதுமே வந்து உயர்த்தி கொள்ள வேண்டும், தாழ்த்தி கொள்ளக்கூடாது. தன்னைத்தானே அவன் எப்பொழுதுமே தாழ்த்தி கொள்ளக்கூடாது. எஸ், சப்மிசிவா அடக்கத்துடன் இருப்பது வேறு. தான் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்பொழுதுமே நம்மள வந்து சொல்லிக்க கூடாது. மனதால நம்ம ஏன்னா நம்மளோட ஹிருதயத்திலயுமே வந்து பரமாத்மா உட்கார்ந்து இருக்காரு இல்லையா? நம்மளை எப்படி தாழ்த்திட்டே போறோமோ அவரையும் சேர்த்துதான் நம்ம அந்த நிலையிலிருந்து நாமளும் இறங்க வைக்கிறோம் அவரையும் வந்து இல்லையா? எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா உட்கார்ந்து இருக்கார். யாரையும் நாம தாழ்த்தியும் பேசக்கூடாது, நம்மளையும் நாம வந்து தாழ்த்திக்கவும் கூடாது. சோ மனதால் நாம் எப்பொழுதுமே வந்து உயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதே தாழ்ந்த நிலையை நாம வந்து எடுத்து செல்லக்கூடாது அப்படிங்கறது வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கின்றோம். யோகா மற்றும் போகா. போகா என்றால் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? கையை உயர்த்தி சொல்லலாம். போகா. யோகா மற்றும் போகா. யோகா என்றால் இணைப்பு, போகா என்றால் நம்ம வந்து இந்த பௌதீகத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள். அது அப்படி எல்லா பௌதீக செயல்கள் மேல் நமக்கு இருக்கக்கூடிய ஈடுபாடுதான் வந்து போகா. ஒரு நம்ம எப்பவுமே போகியாக இருக்கக்கூடாது, யோகியாக ஆகணும். அதற்கு தான் நாம முயற்சி செய்ய வேண்டும். எஸ், 6th ஸ்லோகம் வாசிங்க. பந்துராத்மாத்மனஸ்தஸ்ய ஏனாத்மைவாத்மனாஜிதः அநாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தேதாத்மைவ சத்ருவத். ஹரே கிருஷ்ணா. மனதை வென்றவனுக்கு மனமே சிறந்த நண்பனாகின்றது. ஆனால் அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு அவனே வந்து அதாவது மிகப்பெரிய விரோதியும் ஆவான். சோ அதனால மனம் வந்து 2 நிலைகள்ல நாம வந்து எடுத்து செல்கின்றோம். ஒன்று அவனே உற்ற நண்பன், இல்லை என்றால் அவனே பரம எதிரி. எஸ், 6, 7 வாசிங்க மாதாஜி. ஒரு நிமிஷம். ஜிதாத்மன பிரசாந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதः சீதோஷ்ண சுக துக்கேஷு ததா மானாபமானயோஹ. மனதை நாம் எவ்வாறு வெல்றது? மனதை வெல்லணும்னா பக்குவ நிலைக்கு வரணும் இல்லையா? இரு மனத்தை நாம வந்து வெல்லணும். எப்பவுமே டியூவாலிட்டிஸ்னா இருமனம் என்பது ஒரு மரத்திற்கு இருக்கக்கூடிய பல்வேறு கிளைகளை போல ஒரு உயிர்வாடியினுடைய தாட் ப்ராசஸ் வந்து பல்வேறு நிலைகளில் வந்து தாவிண்டே இருக்கும் இல்லையா? இப்படி போலாமா அப்படி போலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை. ஆனால் ஸ்திரமான புத்தி உடையவன் வந்து ஒரே நிலையை தான் கொள்வான், ஒரு வழியை மட்டும்தான் தேடுவான். சோ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நாம வரணும். அதற்கு மனம் வந்து பக்குவமான நிலையில இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவனுக்கு வந்து
நமக்கு வந்து அவன் உற்ற நண்பன் ஆகின்றான். அதாவது இந்த ஆத்மாவுக்கு மனதை வென்றவன் அமைதியை அடைந்து விட்டதால் பரமாத்மா அவனுக்கு ஏற்கனவே அடையப்பட்டு விடுகின்றார். சோ ஒருவன் இந்த மாதிரியான பக்குவ நிலைக்கு வந்து செல்லும் பொழுது அவனால வந்து தான் யார் என்பதை வந்து புரிந்து கொள்ள முடியும். ஆத்ம ஞானத்தை அவனால உணர முடியும். பரமாத்மாவையும் அவனால இந்த தியான பயிற்சிகள்ல வந்து காணவும் முடியும். அத்தகு மனிதனுக்கு இன்பம், துன்பம், குளிர், வெப்பம், அதே மாதிரி மானம், அவமானம் எல்லாம் சமமாக இருக்கும். ஒருத்தர் நம்மளை அவமானப்படுத்திட்டா கூட அவங்க பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா நம்ம அப்படி கிடையாது. ரொம்ப சென்சிட்டிவ்ல இம்மீடியட்டா ரியாக்ட் பண்ணிடும். குளிருக்கு நம்ம வந்து தாங்கவும் முடியாது. அதிகமா வெப்பமா இருந்தாலும் நம்ம வந்து அதையும் வந்து பெருசுபட்டி தான் பேசுவோம் இல்லையா? எதையுமே இம்மீடியட்டா நம்ம வந்து ரியாக்ட் பண்ணிடுவோம். சோ இன்பம் வந்தா அகங்காரத்தை வளர்த்து விடுவோம். துன்பம் வந்தா துவண்டு போய் ஒரு மூலையில படுத்துட்டு இருப்போம். சோ லோகத்திலேயே நாம ஒருத்தர் தான் கஷ்டப்படுற அந்த ஃபீலிங்கை வந்து நாம ஏற்படுத்தி விடுவோம் நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு. அந்த மாதிரியான நிலைகள் வந்து கண்டிப்பாக நமக்கு நன்மையை பயக்காது. ஒருவன் மனதை வந்து பக்குவப்படுத்த வேண்டும். இந்த பிரபஞ்சம் என்பது துக்காலயம், அசாஸ்வதம் அப்படிங்கிறது வந்து பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ல நம்ம படிப்போம். சோ இந்த நித்தியமற்ற உலகத்துல வந்து எல்லா செயல்களிலுமே வந்து நாம வந்து நம்ம கடமையாக ஏற்று மட்டும் தான் செய்யணுமே ஒழிய அதுல வந்து ஈர்ப்போட அட்டாச்மெண்டோட நம்ம செய்யக்கூடாது. அவ்வாறு நாம வந்து ஈர்க்கப்பட்டு அதன் மேல் நம்ம பற்றுதலோடு நம்முடைய செயல்பாடுகளை நாம் எடுத்து சென்றோம் என்றால் அதனுடைய விளைவுகள் வந்து நமக்கு வந்து மனசுக்கு சங்கடத்தையோ இல்லை அகங்காரத்தையோ ஏற்படுத்தும். அந்த மாதிரி நிலை வந்து நமக்கு என்றைக்குமே நன்மை பயக்காது. அவ்வாறு நாம வந்து இந்த இன்ப துன்பம் வரும்பொழுது நம்மளுடைய வெளிப்பாடை நாம காட்டும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய பாவ புண்ணிய அக்கௌண்ட்ல வந்து எல்லாமே வந்து சேரும். அதனால அத்தகைய செயல்பாடுகளில் நாம் என்றைக்குமே வந்து ஈடுபடக்கூடாது. எஸ் வாசிங்க மாதாஜி. ஞான விஞ்ஞான திருப்தாத்மா கூட்டஸ்தோ விஜிதேந்திரியः யுக்த இத்யுச்யதே யோகி சமலோஷ்டாஸ்ம காஞ்சனः. ஒருவன் ஞானத்தினாலும் விஞ்ஞானத்தினாலும், அதாவது ஞான விஞ்ஞான யோகம் அடுத்த சாப்டர் நெக்ஸ்ட் 6 அத்தியாயங்கள் வந்து உங்களுக்கு நிறைய கேட்கணும்னு தோணும். ஏனென்றால் பக்தி யோகம் எதற்கு பகவான் மத்தியில, அதாவது முதல்ல கர்மயோகத்தை சொன்னார், அதுக்கப்புறம் வந்து பக்தி யோகம், அதுக்கப்புறம் ஞானம். இந்த செக்யூர்டு பார்ட் வந்து பக்தி இல்லையா? அதாவது இந்த ஸ்வீட் பார்ட் ஆஃப் பகவத்கீதா வந்து பக்தி யோகம் தான். அதுல நமக்கு எல்லாமே கேட்க இன்னும் கேட்கணும்னு தோணும் நமக்கு. இது எல்லாமே வந்து கர்ம யோகத்தை பற்றி நாம பேசிட்டு வரோம். இது வந்து ஒரு நார்மலான ஒரு சாப்டர்ஸ் 6 அத்தியாயங்களுமே. நாளையில இருந்து பார்க்க போறது ஞானம் என்பது என்ன. பேசிக்கலி இந்த ஆத்மாவுக்கும் உடலுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தெரிந்து கொள்வதுதான். இந்த ஆத்மா யாரு, இந்த உடல் எதனால் ஆனது, இந்த ஆத்மா எவ்வாறு இதற்குள் குடிக்கொண்டுள்ளது, இதை பற்றி எல்லாமே நம்ம தெரிந்து கொள்வதுதான் ஞானம். அதே மாதிரி இதுக்குள்ள இருக்கக்கூடிய பரம்பொருளை பற்றி தெரிந்து கொள்வதுதான், அவருடைய விஞ்ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்வதுதான் அந்த விஞ்ஞான யோகம் என்று சொல்வார்கள். சோ அனுபவம், ரியலைஸ்டு நாலேஜ். எப்படி நம்ம பகவானை பற்றி தெரிந்து கொள்ள முடியும்? உணர்தலால் தான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஏனென்றால் நம்மளால கண்ணால் அவரை பார்க்க முடியவில்லை இல்லையா? ஆனால் யோகத்தில் நாம் நிலை பெறும் பொழுது, பக்தியில் நாம் நிலை பெறும் பொழுது கண்டிப்பாக பகவான் வந்து நமக்கு காட்சி அளிப்பார். ஆனால் அதற்கு நாம பக்குவ நிலைக்கு செல்ல வேண்டும். சோ அந்த அனுபவத்தில் தான் நாம வந்து அவரை பற்றி நாம உணர முடியும். முழு திருப்தி அடையும் பொழுது அவன் தன் உணர்வில் நிலை பெற்றவன் என்றும் யோகி என்றும் அழைக்கப்படுகின்றான். செல்ஃப் ரியலைஸ்ட், அதாவது தன்னுணர்வு பாதையில் அவன் நிலை பெற்றிருக்கின்றான். அத்தகையோன் உன்னதத்தில் நிலை பெற்ற தன்னடக்கத்துடன் உள்ளான். எப்பொழுதுமே அவன் வந்து அடக்கத்தோடு தன்னுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கின்றான். அவனுக்கு வந்து கற்களோ அதே மாதிரி வந்து மண்ணோ அதுக்கப்புறம் தங்கமோ அனைத்தும் சமமாக தோன்றுகின்றன. அதுதான் யுக்த யுச்சதே யோகி சம லோஷ்டாசிரம காஞ்சன. காஞ்சன என்றால் தங்கம். அதாவது அவனுக்கு கல்லோ மண்ணோ அதுக்கப்புறம் எதுவா இருந்தாலும் அவனுக்கு வந்து ஒரு போல காணக்கூடிய பக்குவம். தங்கம் என்றால் அதற்காக ஈர்ப்போ இல்லை கல் என்றால் எடுத்து உதாசீனப்படுத்துவதோ அந்த நிலையும் கிடையாது. சோ அவனுக்கு எல்லாமே ஒரு போல காணக்கூடிய, அதாவது இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே வந்து வேல்யூபிளான திங்ஸே கிடையாது. நமக்கு வந்து எதையுமே எடுத்துட்டு போகவும் முடியாது என்பது தெரியும் இல்லையா? நாம மரணித்த பிறகு நமக்கு மேல இருக்கக்கூடிய புதுசா ஒரு வெள்ளை ஆடைய போர்த்தி தான் நம்மள எடுத்துட்டு போய் புதைக்கிறாங்க, எரிக்கிறாங்க.
நம்ம போட்டுட்டு இருந்த ஏதாவது ஒரு வஸ்துவாவது நம்மளோட அனுப்புறாங்களா? கிடையவே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இத வந்து நமக்கு இதனுடைய உள்நோக்கமே தெரியாம நம்ம இந்த செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டே இருக்கின்றோம். வரும்பொழுதுமே எதையுமே எடுத்துட்டு வரல. நம்ம தாயின் கருவிலிருந்து ஜனித்த பிறகு வரும்பொழுது நம்ம எதையும் எடுத்துட்டு வரல. போகும்போதும் அதே நிலையில் தான் செல்கின்றோம். சோ அப்படி இருக்கும் பொழுது இங்க இருக்கிறதுக்கு வந்து நம்மளுடைய கடமைகளை மட்டும் செய்தா போறோம் அப்படின்ற பக்குவ நிலை மட்டும் தான் நம்ம ஏற்படுத்திக்கணும். சோ இது ஹையஸ்ட், இது லோயஸ்ட் அப்படின்ற அந்த டிஸ்கிரிமினேஷனுக்கு நம்ம என்னைக்குமே போகக்கூடாது. சோ எல்லாமே இங்க வந்து பகவானுடையதுதான். இஸ் த ப்ரொப்ரேட்டர் இல்லையா? எதையுமே நம்மளால உபயோகப்படுத்திட்டு கொடுத்துட்டு போனோம். இப்ப நாம கூட ஒரு 100,000 தங்கம் வாங்கி வச்சிருக்கோம் வீட்டுலனாக்கா, அதை நம்ம எடுத்துட்டு போறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் பிரித்து கொடுத்துட்டு போறோம். அவங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு கை விட்டு ஒரு கைக்கு மாறிண்டே இருக்குமே ஒழிய நம்ம வந்து எதையுமே வந்து எடுத்துட்டு போக முடியாது. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து ஏன் அதுக்கு நம்ம அவ்வளோ வேல்யூ கொடுக்கணும்? ஏன் இதை உதாசீனப்படுத்தணும்? எஸ், எல்லாத்துக்குமே ஒரு வேல்யூ உண்டு இல்லையா? கல்லும் வந்து இட் ஹாஸ் இஸ் ஓன் வேல்யூ. தங்கத்திற்கு இருக்கக்கூடிய மதிப்பும் அதுக்கு இருக்கு. அதை வந்து நம்ம எவ்வாறு உபயோகப்படுத்தணும்ன்ற மட்டும்தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். எஸ், 6.9 வாசிங்க மாதாஜி. சுக்ரன் மித்ராயுதாசீன மத்யஸ்த தேஷ்ய பந்துஷு சாதுஷ்வபி ச பாபேஷு சமபுத்திர் விசிஷ்யதே. எஸ், நேர்மையான நலன் விரும்பிகள், பாசத்துடன் நம்மை செய்வோர், நடுநிலை கொண்டோர், சமாதானம் செய்வோர், பொறாமை கொண்டோர், நண்பர்கள், எதிரிகள், சாதுக்கள், பாவிகள் என அனைவரும் சமமான மனதுடன் நடத்துபவன் மேலும் முன்னேறியவன் ஆகின்றான். அதாவது டிஸ்ஆனஸ்ட் பர்சன், அதே மாதிரி வந்து சத்ரு, மித்ரர், ஒருத்தர் வந்து நேர்மையானவர், இன்னொருத்தர் வந்து அராஜகம் பண்றவர், இந்த மாதிரி ஆள எதையுமே சமநோக்கு காணக்கூடிய பக்குவம் கிடையாது. இந்த பக்கம் பேராசை பிடிச்சவங்க இருப்பாங்க, அந்த பக்கம் நமக்கு ஃப்ரெண்ட் இருப்பாங்க, இந்த பக்கம் எதிரி இருப்பாங்க, இந்த பக்கம் சாதுவான மனிதர்கள் இருப்பாங்க, அந்த பக்கம் சண்டை போடுறவங்களாக இருப்பாங்க, பாவ செயல் புரிவர்களா இருப்பாங்க, இந்த பக்கம் புண்ணியம் செய்பவர்களா இருப்பாங்க. இத்தனை விதமான மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்துல உண்டு. ஆனாலும் அனைவருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கார் அப்படிங்கிற அந்த ஞானத்தை, அந்த கூட்டிலெல்லாம் இருப்பது அந்த பரமாத்மா தான் என்பதை நாம உணரும் பொழுது அவர்கள் அனைவரையுமே வந்து அன்புல நம்ம எந்த டிஸ்கிரிமினேஷனும் பண்ணக்கூடாது. சமமான மனதோடு நடத்தக்கூடிய அந்த பக்குவ நிலையை வந்து பெற வேண்டும். அப்படிப்பட்டவனே வந்து யோகத்தில் வந்து முன்னேறியவன் ஆகின்றான். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லோகம். யோகி யுஞ்சீத சததம் ஆத்மானம் ரஹசி ஸ்திதஹ ஏகாகீயத சித்தாத்மா நிராசீர பரிக்ரஹ. யோகியானவன் தனது உடல், மனம், ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் எப்பொழுதும் ஈடுபடுத்த வேண்டும். எவ்வாறு இந்த தொடர்பை நம்மளால் ஈடுபடுத்த முடியும்? சதா சர்வ காலமும் நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து பகவானுடைய நினைவுகள், அவருடைய நாமங்கள் வந்து நம்மள மனசுல ஓடிண்டே இருந்தா மட்டும்தான் அந்த கனெக்டிவிட்டியை வந்து நம்மளால வந்து ஏற்படுத்தி கொள்ள முடியும். அதற்கு தான் நம்ம வந்து பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும், டிவோட்டி அசோசியேஷன்ல நம்ம இருக்கணும், அதே மாதிரி வந்து நாம ஜபங்கள் வந்து செய்யணும். நாம ஜபங்கள் எவ்வளவு செய்யறோமோ அவ்வளவும் நமக்கு பகவான் நமக்குள்ள வந்து, அதாவது நம்ம பை மிஸ்டேக் ஆல்சோ நம்ம வந்து அவருடைய நாமத்தை தான் நம்மளால, இப்ப நம்ம கீழே விழுந்தா அம்மா அப்படின்னு தான் நம்ம கூப்பிடுவோம் இல்லையா? இல்ல நமக்கு இஷ்ட தெய்வம் ஏதாவது இருந்தா அந்த பேர் கூட நம்ம வந்து சொல்லி கூப்பிடுவோம். ஆனா இந்த நாம ஜபங்கள் சொல்லும் பொழுது ஆழ் மனசுல வந்து பகவானுடைய நாமங்கள் பதியும் பொழுது பை மிஸ்டேக் ஆல்சோ நமக்கு வந்து அவருடைய நாமம் தான் வந்து நம்ம மனசுல இருந்து தோன்றும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பயிற்சியை வந்து நம்ம செய்யணும். அப்பொழுதுதான் இறக்கும் தருவாயில கூட இந்த இது நமக்கு உதவும். மரணிக்கும் பொழுது நாம எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகின்றோம் என்று பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகம் உண்டு. சோ அதனால நாம மரணிக்கும் பொழுது பகவானுடைய நாமத்தை நாம் சொல்லும் பொழுது அவருடைய திருத்தலத்தை போய் அடைகின்றோம். ஆனால் அதற்கு பயிற்சி என்பது முக்கியம், பிரயத்தனம் என்பது ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ மனம் மற்றும் ஆத்மாவினை பரமனின் தொடர்பில் ஈடுபடுத்த வேண்டும். உடலை வந்து அந்த ஸ்ட்ரெயிட் போஸ்டர் உட்கார்ந்து, அதுக்கப்புறம் மனசை வந்து பகவான் மீது லயித்து, அதுக்கப்புறம் வந்து மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த ஆத்மாவையும் பரமனிடம் தொடர்பு படுத்துவது வந்து மனசு நினைக்கணும். அவரை பத்தி நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இந்த ஆத்மா வந்து பகவானோட வந்து சம்பந்தப்படுத்துகின்றது. அவன் தனிமையான இடத்திலே வசித்து மனதை கவனத்துடன் எப்பொழுதும் கட்டுப்படுத்த வேண்டும். சோ இது எல்லாமே அஷ்டாங்க யோக பயிற்சிகள் நம்ம படிக்கிறது. சோ அதனால அதை பத்தி தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட், அவன் உரிமை உணர்வுகளிலிருந்து ஆசைகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். தட் இஸ் ப்ராப்பரேட்டர்ஷிப். அதுக்கப்புறம் வந்து டிசையர்ஸ்,
இதிலிருந்து அவன் கண்டிப்பாக வந்து விடுபட்டிருக்க வேண்டும். அப்பதான் நம்மளால வந்து அந்த மனதை வந்து ஒருநிலைப்படுத்த முடியும். இல்லை என்றால் அந்த ப்ராப்பர்ட்டி என்ன ஆச்சு, இந்த கார் என்ன ஆச்சு, இந்த பிசினஸ் என்ன ஆச்சு, இப்படிதான் நம்ம பிள்ளை என்ன செய்யறான், வீட்டுல எப்படி இருக்கு, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் நம்மளுடைய மனசு ஓடிட்டு இருக்குமே வழிய நம்மளால வந்து பக்தியை வந்து ஒருநிலைப்படுத்த முடியாது. எது வரைக்கும் நம்மளுடைய அட்டாச்மெண்ட் இந்த பௌதீகத்து மேல வச்சிருக்கோமோ அது வரைக்குமே நம்மளால பக்தியில பூர்ணமாக ஈடுபட முடியாது. எஸ், இந்த பௌதீக செயல்கள் செய்வதற்காக தான் நம்மளை படைச்சிருக்காங்க. ஏனென்றால் நாம வந்து இந்த இடத்திற்கு வரணுன்றதுக்காக வந்திருக்கோம். இங்க வந்த பிறகு சர்வைவல்காக இந்த பௌதீக செயல்களில் நாம் ஈடுபட்டு தான் ஆக வேண்டும். ஆனால் எவ்வாறு ஈடுபட வேண்டும் என்பதை நாம தெரிந்து கொண்டு ஈடுபட வேண்டும். இங்க இந்த அஷ்ட அங்க, அதாவது யோகம். யோகம் என்றால் இணைப்பு, அங்க என்றால் லிம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அதாவது நம்ம எப்படி இந்த பயிற்சிகளை வந்து இந்த உடல்ல இருக்கக்கூடிய அங்கங்களை உபயோகப்படுத்தி 8 விதமான நிலைகளை நாம, அஷ்ட என்றால் 8, அங்கம் என்றால் லிம்ஸ். சோ இந்த உடல் அவயங்களை எல்லாம் நாம உபயோகப்படுத்தி 8 விதமான நிலைகளை வந்து யோக பயிற்சியில நாம வந்து செய்ய போறோம். யமா என்பது வெளிப்புற பண்புகள், அதாவது எக்ஸ்டர்னல். ஸோ வெளிப்புறமா நம்மளுடைய போஸ்டர், அதுக்கப்புறம் வந்து நம்ம உடலை நம்ம தூய்மையாக வைத்துக் கொள்ளுதல், இதெல்லாமே வந்து வெளிப்புறம். நம்ம உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம், இதெல்லாமே வந்து யோக பயிற்சிக்கு வந்து ஒரு தனிமையான இடம், உட்கார்றதுக்கு அந்த மாதிரி ஒரு நிசப்தமான நிலையை நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்ளணும். உட்புற பண்புகள், நம்ம உள்ள மனசுல வந்து 1000 கேள்விகள் ஓடின்னு இருக்கோம் இல்லையா, அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு வெறுமனே பக்தியில மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறதுக்கான அந்த மார்க்கத்திற்கு நாம செல்லணும். ஆசனம் வந்து உட்காரம் விதம் தியானம். சோ எவ்வாறு ஆசனத்தை அமைக்க வேண்டும், மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ நம்ம அமைத்து கொள்ளக்கூடாது. தர்பை, அந்த காலத்துல வந்து மான் தோல் மீது அந்த தர்பையை போட்டு அதுக்கு மேல மென்மையான அந்த துணியை பரப்பி அதுக்கு மேல உட்கார்ந்து வந்து தியான பயிற்சிகள் வந்து செய்வாங்க. சோ இப்ப நமக்கு அந்த மாதிரி முடியாது. வீட்டுல ஒரு நீட்டா ஒரு மேட் போட்டுட்டு உட்காந்துட்டு நம்மளுடைய தியான பயிற்சியை நாம செய்யலாம். மூச்சு இல்லையா, உட்சுவாசம் வெள்ளி சுவாசம், அதாவது ஒரு பக்கமே, அதாவது லெஃப்ட் சைட்ல இழுத்தோம்னா ரைட் சைட்ல விடுவோம் இல்லையா, அதே மாதிரி ரைட் சைட்ல எடுத்தா லெஃப்ட் சைடு, அதுக்கப்புறம் ஒரே சைட்ல இழுத்து ஒரே சைட்ல விடுறது. இந்த மாதிரி பிராணாயாமா மூச்சு பயிற்சிகள் வந்து செய்யறது. சோ இந்த பிராணாயாமா நமக்கு எதற்கு உதவுகின்றது என்றால், இந்த லங்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியத்தை வந்து இது பிராணாயாமா நமக்கு இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்குது. அதனால்தான் சுவாச கட்டுப்பாட்டு பயிற்சிகள் செய்யும் பொழுது நம்மளால வந்து, நேத்து சொன்னேன் இல்லையா, பூரக்கா, கும்பக்கா, ரேச்சக்கா, அந்த கும்பக்கால வந்து நம்மளால ஹோல்டு பண்ண முடியும், பிரீத் வந்து ஹோல்ட் பண்ண முடியும். அதற்காக தான் இந்த பிராணாயாமா பயிற்சிகள் செய்யறது. அதுக்கடுத்து பிரத்யேகாரம், புலன்களை அடக்குதல். சோ ஒரு முறை நம்ம வந்து இந்த பிராணாயாமா செய்த பிறகு இந்த புலன்களை வந்து நம்ம வந்து தன்னிச்சையாக செயல்படுவதற்கு நாம அனுமதிக்க கூடாது. சோ அதை வந்து நம்ம கட்டுப்படுத்தணும்னா மனசை நம்ம ஒரு நித்த நிலைக்கு எடுத்துட்டு வரணும். சோ அது எவ்வாறு என்றால், ஆமை எவ்வாறு தன் கூட்டுக்குள்ள வந்து எல்லா உறுப்புகளையுமே வந்து இழுத்து கொள்கின்றதோ அதே போலதான் இந்த மனசு, அதுக்கப்புறமா இந்த அறிவு, இந்த புலன்கள் எல்லாவற்றையுமே நம்ம வந்து ஒரு கட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து தியான பயிற்சியில ஈடுபடணும். தாரணை, அந்த ஒருமித்த எண்ணத்தை எடுத்துட்டு வர்றதுதான் வந்து தாரணை என்று சொல்வார்கள். அதே நிலையில வந்து தியானத்துல வந்து உட்கார்ந்து கொள்ளுதல். சோ அவ்வாறு உட்காரும் பொழுது அது தியான பயிற்சி முழுமை அடையும் போது, அதுலயே நம்ம நிலைப்படும் பொழுது வந்து பகவானோட சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். அதுதான் சமாதி என்று சொல்லப்படுவது, இன்டகிரேஷன், அதாவது பகவானோட கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி கொள்வது. எஸ், இந்த இது வந்து பின்னாடி வரதுல பாத்துக்கலாம். எஸ், 11 and 12 வாசிங்க மாதாஜி. शुचौ देशे प्रतिष्ठाय स्थिरमासनमात्मनः नात्युच्छ्रितं नातिनीचं शैलाजिनकुशोत्तरं तत्रैकाग्रं मनः कृत्वा यतचित्तेन्द्रियक्रियः उपविश्यासने युञ्ज्यात् யோகமாத்ம விசுத்தயே. எஸ், யோகத்தை பயில தனிமையான இடத்திற்கு சென்று நிலத்தில் தர்பை புல்லை பரப்பி அதனை மான்தோலாலும் மென்மையான துணியினாலும் மறைக்க வேண்டும். இதுதான் வந்து உட்காரக்கூடிய ஆசனம். இந்த ஆசனம் மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இருக்கக்கூடாது. புனிதமான இடத்தில், அதாவது கிளீனா இருக்கக்கூடிய இடத்துல உட்காரணும். இதன் மேல் ஸ்திரமாக அமர்ந்து மனம், புலன்கள் மற்றும் செயல்களை எல்லாம் கட்டுப்படுத்தி மனதை வந்து ஒருமுகப்படுத்தி இதயத்தை தூய்மைப்படுத்துவதற்காக, நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய இந்த பேராசை, பொறாமை, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து விளக்கணும் இல்லையா. அது எல்லாமே வந்து தூசிதான்.
அது எல்லாத்தையும் கிளியர் பண்ணணும்னாக்கா மனசெல்லாம் கட்டுப்படுத்தி யோகி ஆனவன் வந்து யோகத்தை பயில வேண்டும் என்று இந்த 2 ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ், அடுத்த 2 ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. சமம் காய சிரோ கிரீவம் தாரயன்னச்சலம் ஸ்திரஹ சம்பிரேக்ஷ்ய நாசிகாக்ரம் ஸ்வம் திசச்சானவலோகயன் பிரசாந்தாத்மா விகதபீஹி பிரம்மச்சாரி விரதே ஸ்திதः மனசம்யம்ய மச்சித்தோ யுக்த ஆசீத மத்பரஹ. ஸோ உட்காரம் போஷர் அதை பத்தி பார்க்க போறோம். ஆசனம்ல உட்கார்ந்துட்டோம், ஆனா நம்ம உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே நேர்கோட்டுல இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த கழுத்து முன்னாடி வர்றது இல்ல உடல் பெண்ட் ஆகுறது இதெல்லாம் இருக்கக்கூடாது. அந்த முதுகு தண்டுவடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நேரா இருக்கணும். ஏன்னா அந்த முதுகு தண்டுல சக்கரங்கள் இருக்கு நமக்கு. அதாவது மூலாதாரத்துல இருந்து இந்த ஸ்பைனல் கார்டு டிப்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஸ்பைன் டிப்ல தான் மூலாதாரம். அதுக்கப்புறம் இந்த அடி வயிற்றுல வந்து சுவாதிஷ்டானம், நாபி வந்து மணிப்புரா, இந்த ஹிருதயத்தாண்ட வந்து அநாதான்னு சொல்லுவாங்க. கழுத்து வந்து இங்க விசுத்த நாடி, இங்க வந்து ஆக்ஞா சக்கரம் என்று இங்க சஹசிராரா. இந்த 7 நாடிகள் வந்து நமக்கு எல்லாருக்குமே இருக்கு. ஆனா அதை வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கணும் நம்ம வந்து. ஸோ அங்க வந்து அது மேல நீங்க அந்த சக்கரத்து மேல நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு எனர்ஜி லெவல்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அப்படின்னா அந்த சக்கரம் வந்து ஆக்டிவேட் ஆயிருக்குன்னு அர்த்தம். இது நம்மளால வந்து பயிற்சி செய்ய முடியாது. ஏனென்றால் நமக்கு யாராவது வழி நடத்தினா அந்த மாதிரி பயிற்சிகளை வந்து நம்ம வந்து ஈடுபட முடியும் இல்லையா. அததான் இங்க போஸ்டர் தான் இங்க சொல்லியிருக்கு. கழுத்து, உடல் மற்றும் தலை நேராக ஒரே நேர்கோட்டுல இருக்கணும். நாசி நுனி ஸ்திரமாக, இந்த 2 கண்ணையும் மூடிடக்கூடாது. பாதி மூடி இந்த நாசி நுனி மேல போக்கஸ் பண்ணணும். தியான பயிற்சிகள். ஸோ நாசி முனி மேல இந்த 2 கண்ணுத்தையும் போக்கஸ் பண்ணி கிளர்ச்சியற்ற அடக்கப்பட்ட மனதோடு பயமின்றி பிரம்மச்சரிய விரதத்துடன், அதாவது செலிபசி, நம்ம வந்து இல்லிசிட் ரிலேஷன்ஷிப்ஸ் எதுலையுமே இருக்கக்கூடாது. ஸோ ஒரு 25 வயசுக்கு முன்னாடி இருந்தாக்கா கண்டிப்பா திருமணம் ஆகாத வரைக்கும் நம்ம பிரம்மச்சரியம், அதுக்கப்புறம் கிரகஸ்தம் இல்லையா. இதயத்தினுள் உள்ள என் மீது தியானம் செய்து என்னையே வாழ்வின் இறுதி குறிக்கோளாக கொள்ள வேண்டும். நமக்கு எல்லாருக்குமே வந்து ஃபைனல் கோல் யார் என்றா அந்த பரமன் தான், அவருடைய ஸ்தலம் தான். அதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். என் மீது தியானம் செய்து, அதாவது பகவானை நம்ம ஹிருதயத்துல அந்த 4 கைகளுடைய பரமாத்மாவை நம்ம மனசுல நிலை நிறுத்தி நம்மளுடைய தியான பயிற்சிகளை நாம தொடங்க வேண்டும். எஸ், இது எத்தனாவது ஸ்லோகம்? 14, 18 பின்னாடி வருதான்னு பார்க்கலாம். எஸ், 15. எஸ், படிக்கட்டுமா? படிங்க மாதாஜி. யுஜ்ஜன்னேவம் சதாத்மானம் யோகி நியத மானசஹ சாந்திம் நிர்வாண பரமாம் மத் சம்ஸ்தாமதிகச்சதி. சோ இவ்வாறாக உடல், மனம், செயல்களை இடையராது கட்டுப்படுத்த பழகிய யோகி, அதாவது இதுலயே வந்து பர்ஃபெக்ட்னஸ் ஆகிற போது தனது ஒழுங்குபடுத்தப்பட்ட மனதுடன் பௌதீக வாழ்வை கலைந்து இறைவனின் திருநாட்டை அடைகின்றான். இறுதியில வந்து அவன் அடையிறது, பக்குவம் அடையும் பொழுது அவன் வந்து அந்த நிலைக்கு அவன் வந்து செல்கின்றான். சோ அதுக்கு பயிற்சி செய்திருக்க வேண்டும். 16th வாசிங்க மாதாஜி. நாத்யசதஸ்து யோகோஸ்தி ந சைகாந்த மனஷ்னதஹ ந சாதி ஸ்வப்னசீலஸ்ய ஜாக்ரதோ நைவ சார்ஜுன. எஸ், எவனொருவன் மிக அதிகமாக, யாரெல்லாம் யோகி ஆக முடியாது என்பதற்கான ஒரு குவாலிஃபிகேஷன் இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லப்படுகின்றது. நிறைய தூங்குறவன், நிறைய தூங்காமலே இருக்கிறவன், அதாவது ரொம்ப ரொம்ப குறைவா தூங்குறவன், 1 மணி நேரம் 2 மணி நேரம் தூங்குறது. சில பேர் 12-14 மணி நேரம் தூங்குவாங்க. அதே மாதிரி நிறைய சாப்பிடுவாங்க. கும்பகர்ணன் மாதிரி சாப்பிடுறவங்களும் இருப்பாங்க. அது மாதிரி வெறுமனே இந்த இத்தினூண்டே சாப்பிடக்கூடிய ஆளுங்களும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க வந்து யோகி ஆகுவதற்கு முடியாது அப்படிங்கறத வந்து விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான். எவன் ஒருவன் மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உண்கின்றானோ, மிக அதிகமாக அல்லது மிக குறைவாக உறங்குகின்றானோ, அத்தகையோன் யோகி ஆகுவதற்கான வாய்ப்பே கிடையாது. இது வந்து இன்டர்னல் பாடி, பிசிக்கல் பாடியில கூட நமக்கு வந்து இம்பாக்ட் இல்லையா. நல்லா தூங்கலைன்னா நமக்கு அடுத்த நாள் வந்து ரொம்ப இம்பாக்ட். குறைவா சாப்பிட்டா நமக்கு டயர்ட்னஸ் வரும். நிறைய சாப்பிட்டா ஆயாசமும் சரி, அதே மாதிரி வந்து தூக்கம் தான் வரும், சோம்பேறித்தனம் தான் வரும். அதே மாதிரி நிறைய தூங்குனா புத்தியும் வேலை செய்யாது. சோ இந்த மாதிரி அவங்க அஞ்ஞானத்துலதான், இவங்க இப்படிப்பட்டவர்கள் அஞ்ஞானத்துலதான் இருப்பாங்க. அதனால சோ இவங்க எப்பவுமே வந்து யோகி ஆக முடியாது. எஸ், 17th ஸ்லோகம். யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு யுக்த ஸ்வப்னாவபோதஸ்ய
யோகோ பவதி துக்கஹா. எஸ், உண்ணுதல் உறங்குதல் எல்லாமே நம்ம செய்யறோம் இந்த பிரபஞ்சத்துல. சாப்பிடுவோம், தூங்குவோம், உழைத்தல், கேளிக்கை எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஒரு மிதமான ஒரு நிலையில இருக்கணும். எல்லாமே எக்ஸ்ட்ரீம்ல போகக்கூடாது நம்ம வந்து. சோ இவ்வாறு ஆகிய பழக்கங்களை நெறிப்படுத்தியவன் அப்படின்னா அதை எல்லாமே ஒரு மிதமான தன்மையில உபயோகப்படுத்தணும் இல்லையா? உண்ணுதல் எவ்வளவு சாப்பிடணுமோ அவ்வளவு மட்டும் தான் சாப்பிடணும். தூங்குறது 6 மணி நேரம் தூங்கணும், அவ்வளவுதான். உழைத்தலும் நம்ம வந்து அளவுக்கு அதிகமா 12 மணி நேரம் நைட் எல்லாம் உட்காந்து சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில வேலை பண்ணுவாங்க இல்லையா? சோ அது இறுதியில அவங்களுடைய ஆரோக்கியத்தை தான் கெடுக்கும்ன்றது அவங்களுக்கு தெரியாது. உழைக்கிறதும் ஒரு 8 மணி நேரம் உழைச்சோமா, எஸ் போறோம். எவ்வளவு சம்பாத்தியமோ அதுல வந்து திருப்தி பட்டுக்கணும். கேளிக்கை ஏதாவது வெளியில போயிட்டு நம்ம வந்து பார்த்துட்டு வரோம்னாக்கா அதுலயும் ஒரு லிமிட், எதுக்குமே எக்ஸ்ட்ரீம் போகக்கூடாது நம்ம. அப்படிப்பட்டவனால் தான் யோக பயிற்சியின் மூலமாக எல்லா துன்பங்களையும் பெருமளவில் நீக்கிவிட முடியும். அப்படின்னா அவனுக்கு வரக்கூடிய துன்பம் எதுவாக இருந்தாலும் அது அவனுக்கு துன்பமாகவே தெரியாது. வாழ்க்கையில் அதை அவன் சகித்து கொள்ள அல்லது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அவன் வந்து அடைகின்றான். எஸ். யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யேவாவதிஷ்டதே நிஸ்பிருஹ சர்வ காமேப்யோ யுக்த இத்யுச்யதே ததா. எஸ், யோகியானவன் யோக பயிற்சியின் மூலமாக தனது மனதின் செயல்களை ஒழுங்குபடுத்தி, அதாவது மனசு எங்கெங்க அலைப்பாயுதோ அது எல்லாத்தையுமே இழுத்துட்டு வந்து ஒரு நிலைப்படுத்தணும் இல்லையா? செயல்களை எல்லாம் ஒடுப்படுத்தி எல்லா ஜட ஆசைகளிலிருந்தும், இந்த பௌதீகத்துல என்னென்ன ஆசைகள் இருக்கோ அதுல இருந்து எல்லாம் விடுபட்டு உன்னதத்தில் அவன் நிலை பெறும் பொழுது, அதாவது அந்த பரமனோடு சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது யோகத்தில் வந்து நன்கு நிலை பெற்றவனாக கூறப்படுகின்றான். சோ அதுதான் வந்து சமாதி நிலை என்று சொல்வது. எஸ், வாசிங்க மாதா. யதா தீபோ நிவாதஸ்தோ நேங்தே சோபமா ஸ்மிருதா யோகினோ யத சித்தஸ்ய யுஞ்சதோ யோகமாத்மனஹ. அவ்வாறு நிலைப்படும் பொழுது அவங்களுடைய யோக பயிற்சியில வந்து எவ்வாறு இருக்கும்னாக்கா, காற்று வீசாத இடத்துல நம்ம ஒரு தீபத்தை ஏற்றி வைத்தால் எவ்வாறு அது ஆடாமல் அசையாமல் எரிகின்றதோ அதே போலதான் அவருடைய திவ்யமான ஆத்மாவின தனது தியானத்தில் எப்பொழுதும் அவன் ஸ்திரமாக இருப்பான், நிலை பெற்றிருப்பான் என்று இந்த ஓமை வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. எஸ், 20லிருந்து 23 ஸ்லோகம் வரைக்கும் சொல்லணும் மாதாஜி. யத்ரோ பரமதே சித்தம் நிருத்தம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மானம் பஷ்யன்னாத்மனி துஷ்யதி சுகமாத்யந்திகம் யத்தர் புத்தி கிராஹ்யமதீந்திரியம் வேத்தி யத்ர ந சைவாயம் ஸ்திதச்சலதி தத்வதः யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகம் ததः யஸ்மின் ஸ்திதோ ந துக்கேன குருநாமபி விசால்யதே தம் வித்யா துக்க சம்யோக வியோகம் யோக சங்கிதம் ச நிச்சயேன யோக்தவ்யோ யோகோ நிர்வண்ண சேதசஹ. எஸ், இதுல எவ்வளவு கொடுத்திருக்கான்? ஓகே, சமாதி நிலை. சமாதி நிலை அந்த முந்தைய ஸ்லோகத்துல சொன்னோம் இல்லைங்களா? அந்த பக்குவ நிலையில போயிட்டு பகவானோட அவனுடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, யோகத்தில் அவன் நிலை பெற்றிருக்கும் பொழுது, பக்குவ நிலையில் மனம் யோக பயிற்சியின் மூலமாக ஜட செயல்களிலிருந்து முழுமையாக விலக்கப்படுகின்றது. அப்படின்னா இந்த உடலையே அந்த யோகி வந்து துண்டித்து கொள்ள முடியும். அவன் அந்த ஜீவாத்மாவும் அந்த பரமாத்மாவோட இணைந்து விடுகின்றான், கனெக்டிவிட்டி ஏற்படுத்திக் கொள்கிறான். தூய மனதால் தன்னை கண்டு, அதாவது பியூரிஃபைடு அந்த ஹிருதயத்தால வந்து தான் யார் என்பதை அவன் உணர்கின்றான். அப்படி உணரும் பொழுது அதிலேயே அவன் இன்பத்தையும் அனுபவிக்கின்றான். ஒருவனிடம் உள்ள திறனில் இப்பக்குவ நிலையை உணரலாம். சோ இந்த இன்ப நிலையில் அவன் திவ்யமான இந்த புலன்கள் எல்லாம் அப்ப தெய்வீகமான புலன்களாக, கண் காது இது எல்லாமே வந்து தெய்வாம்சம் பொருந்தியதாக இருக்கும். ஒரு குரு ஆச்சாரியோடைய நிலையெல்லாம் இப்படிதான் இருக்கும். இவ்வாறு நிலை பெற்றவன் உண்மையிலிருந்து என்றும் வழுவுவது கிடையாது. எப்பொழுதுமே அவன் வந்து அந்த ஹானஸ்டியை வந்து அவன் வந்து வாழ்க்கையில எப்பொழுதுமே வச்சிருப்பான். வாய்மையை அவன் எப்பொழுதுமே மெயின்டைன் பண்ணுவான். இதைவிட உயர்ந்த லாபம், அதாவது இந்த ஜீவாத்மா பரமனோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டதை விட இந்த லோகத்துல வேற எந்த லாபமும் இல்லை அப்படிங்கிற அந்த அந்த நினைவுக்கு அவன் செல்கின்றான். அதற்கு மேற்பட்டு இந்த பௌதீகத்துல என்ன வந்தாலுமே அவனுக்கு அதன் மேல ஈடுபாடு இருக்காது. அதனால்தான் ரிஷிகளும் யோகிகளும் எந்த ஒரு பொருளையோ ஒரு ஸ்தலத்தையோ அவனுக்கு தேவையானது என்ன, ஒரு காவி, ஒரு 5 மீட்டர் துணி, அதை வந்து சுத்திக்குவாங்க, அவ்வளவுதான். அதோட வந்து அவங்களுக்கு மிதமா சாப்பாடு, அதுக்கப்புறம் தாங்கள் வந்து உபன்யாசம் செய்யறது, இந்த மாதிரியான இதுலதான் அவங்களுடைய
காலத்தை அவர்கள் வந்து அடுத்தவர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செயல்பாடுகளில் அவர்கள் ஈடுபடுவார்கள். மாபெரும் துயரங்களுக்கு மத்தியிலும் ஒருபோரும் அவர்கள் அசைக்கப்படுவது கிடையாது. எத்தகைய துயரம் வந்தாலுமே அவர்கள் வந்து அதுல பேலன்ஸ்டா இருப்பாங்க. இதுவே ஜடத்துறிப்பினால் ஏறும் எல்லா துன்பங்களிலும் பெறப்படும் உண்மையான விடுதலையாகும். அப்படின்னா இந்த நம்ம இந்த பௌதீக இயற்கையில நம்ம எல்லாரும் அந்த மாதிரியான அட்டாச்மெண்ட்டோட, அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த சங்கடங்கள் வரும்போது அதை எதிர்கொள்ள முடியாம அப்படிப்பட்ட ப்ராப்ளம்ல வந்து உடண்டு கொண்டு அழறது, துக்கிக்கிறது, இதுல எல்லாத்துலயுமே நம்ம ஈடுபட்டிருக்கோம். எஸ், மரணம் என்பது எல்லாருக்கும் ஏற்படுகின்றது. ஆனால் அந்த மரணத்தை நாம வந்து பக்குவமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலை நமக்கு கிடையாது. சோ யாராவது ஒருத்தர் நம்மள இறந்து போயிட்டா அப்படி கதறி அழறோம் இல்லையா? ஆனா எஸ், அன்பு இருப்பதால் நம்ம அதை வெளிப்படுத்துகின்றோம். அது தவறு கிடையாது. ஆனால் அந்த மரணம் ஏற்பட்ட பிறகு மீண்டும் அந்த உயிர் வாழி வேறு ஒரு உடலை ஏற்க போகின்றான். ஆன்மா என்றைக்கும் மரணிப்பது கிடையாது அப்படிங்கிற ஒரு ஞானத்தை நாம பழிந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து மீண்டும் அவன் வந்து பிறவி எடுப்பான். அவனுக்கு மரணம் ஏற்படவில்லை, ஆத்மாவுக்கு என்றுமே மரணம் கிடையாது அப்படிங்கிற ஞானத்தை நாம் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த துக்கம் என்பது இருக்காது. ஸோ எஸ், இதெல்லாம் பார்ட் ஆஃப் லைஃப். அதை நம்ம அதிசயமா பார்க்க கூடாது. மரணம் ஒவ்வொரு க்ஷணமும் எல்லா இடங்களில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எவ்வாறு பிறப்பு நடந்து கொண்டிருக்கின்றதோ அதே மாதிரி மரணமும் ஏற்படுகின்றது. இந்த பூமியில் ஜனித்த ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை ஸ்வீகரிக்கத்தான் வேண்டும். அது ஒரு பெரிய விஷயமும் கிடையாது அப்படிங்கறது வந்து மனசு வந்து பக்குவப்படுத்திக்கணும். அவர் இன்னைக்கு போனா நாம நாளைக்கு போக போறோம், அவ்வளவுதான். தட் இஸ் ஒன்லி த டைம் லைன்ஸ் தான் வேரி இல்லையா? நம்மளுடைய கடமைகளை செய்துட்டு நம்ம போகணும் அப்படிங்கிற அந்த பக்குவ நிலைக்கு நாம வரணும். எஸ் மாதாஜி, வாசிங்க 24. நிச்சயேன யோக்தவ்யோ யோகோ நிர்வண்ண சேதசா சங்கல்ப பிரபவான் காமான் த்யக்த்வா சர்வானுபேஷதः மனசைவேந்திரிய கிராமம் விநியம்ய சமந்ததः. எஸ், யோக பயிற்சியில் உறுதியுடன் நம்பிக்கையுடன் பாதையிலிருந்து பிழலாமல் ஈடுபட வேண்டும். எந்த டீவியேஷனும் ஏற்படுத்தி கூடாது. ஒரு நிலை படித்தின பிறகு அந்த யோகத்தில் நாம எப்பொழுதும் நிலை பெற்று நம்மளுடைய யோகத்துல நாம பயில வேண்டும். மன கற்பனையால் பிறந்த எல்லா ஜட ஆசைகளையுமே வந்து துறக்கணும். எல்லா பக்கங்களிலிருந்தும் அனைத்து புலன்களையும் மனதால் அடக்க வேண்டும் இல்லையா? புலனை வந்து நம்ம அது போன போக்குல நம்ம என்னைக்குமே விடக்கூடாது. எஸ், 25 வாசிங்க. शनै शनैरुपरमेत् बुद्ध्या गृहीतया आत्मसंस्थं मनं कृत्वा न किञ्चिदपि चिन्तयेत्. எஸ், அதாவது திடமான நம்பிக்கையின் கூடிய பக்தியின் மூலம் படிப்படியாக நாம வந்து சமாதியில் நிலை பெற வேண்டும். இவ்வாறு மனம் தன்னில் மட்டுமே நிலைப்படுத்தப்பட்டு வேற எதையுமே சிந்திக்காமல் இருக்க வேண்டும். அதாவது இந்த மனம் இந்த ஆத்மாவை மட்டுமே வந்து மெயினா நினைச்சுண்டு அதுலயே வந்து அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு பகவானோட அந்த சம்பந்தத்தை மட்டும்தான் நினைக்கிறோம். வேற எதையுமே அதை வந்து பொருட்படுத்தக்கூடாது. அதுதான் வந்து சமாதி நிலை என்பது. எஸ், 26 வாசிங்க. यतो यतो निश्चरति मनश्चञ्चलमस्थिरं ततस्ततो नियम्यैतत् ஆத்மன்யேவ வம்சனயேத். எஸ், அதாவது நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் மனம் தனது சஞ்சலமான நிலையற்ற தன்மையால் எங்கெல்லாம் சஞ்சரிக்கின்றனோ அங்கிருந்தெல்லாம் மனதை இழுத்து மீண்டும் தன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர வேண்டும் இல்லையா? நம்ம இப்போ இது நாம ஜபங்கள் சொல்லிட்டே இருப்போம். சட்டுன்னு வந்து யாராவது நம்மள ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க, உடனே நம்ம அதுக்கு ஆன்சர் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா? அதுலயே நம்ம நின்று விடக்கூடாது. எஸ், அவாய்ட் பண்ணிடணும். பண்ண முடியாத பட்சத்துல நம்ம சொல்லிதான் ஆகணும்னா எஸ், ஒரு வார்த்தை நம்ம சொல்றோம், ஆனா மீண்டும் அதுலயே நம்ம லயித்து கொண்டு இருக்க கூடாது. மனதை இழுத்துட்டு வந்து பக்தியின் மேல நம்ம வந்து நிலை நிறுத்தணும். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. மனதை கட்டுப்படுத்துவது என்பது மீண்டும் ஒருநிலைப்படுத்திக் கொள்ள வேண்டும். எஸ், 27 பிரசாந்த மனசம் ஹேனம் யோகினம் சுகமுத்தமம் உபைதி சாந்த ரஜசம் பிரம்ம பூதம கல்மஷம். எஸ், அதாவது என் மீது, அதாவது பகவான் மீது மனலை நிறுத்திய யோகி நிச்சயமாக உத்தம சுகம் என்னும் உயர் பக்குவத்தை அடைகின்றான். சோ மனசு எல்லாமே அந்த பரமாத்மா மீது நம்ம நிலை பெற வேண்டும். ரஜோகுணத்தை கடந்தவன், அதாவது சத்துவகுணத்தில் இருப்பவன் பிரம்மனிடம் உள்ள தனது குண ஒற்றுமையை உணர்வதன் மூலமாக தனது முந்தைய செயல்களின் விளைவுகளில் இருந்து அவன் விடுபடுகின்றான். சோ நம்ம அதாவது பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன், இந்த 3 பேருமே வந்து இந்த பௌதீக உலகங்களை வந்து ரட்சிப்பவர்கள், அதாவது படைப்பவர்கள், ரட்சிப்பவர் மற்றும் அழிப்பவர் இல்லையா?
சோ பிரம்மாவுக்கு என்ன குணம் என்றால் ரஜோகுணம், விஷ்ணுவுக்கு வந்து சத்வகுணம், அதே மாதிரி வந்து ருத்ரனுக்கு வந்து தாமசிக் குணம். அப்படின்னா அவர் தாமசிக் கிடையாது, நாம் எல்லாரும் தாமசிக்ல இருந்தா அந்த நிலையிலிருந்து நம்மள வந்து ஏற்றம் அடைந்து நெக்ஸ்ட் ஒரு குணத்திற்கு நம்மள வந்து எடுத்துட்டு போகக்கூடிய அந்த ஆசீர்வாதங்களை வழங்குபவர் வந்து அவருடைய கருணை நமக்கு கிடைக்கணும்னாக்கா இந்த அஜ்ஞானத்திலிருந்து நாம வெளிவடுறது தான் அவர் கொடுக்கக்கூடிய கருணை. சோ அத்தகைய இந்த குணத்தை பெற்ற நாம அந்த ரஜோகுணத்துல இயல்புகளை நாம செய்யக்கூடிய அனைத்தையுமே நாம வந்து விடுதலை அடைந்து சத்துவகுணத்தை நோக்கி நாம வந்து ஓங்கி மேலோங்கி நிற்கின்றோம். சோ அத்தகைய செயல்களின் விளைவுகளிலிருந்து நாம வந்து ரஜோகுணத்தினுடைய செயல்களுடைய விளைவுகளிலிருந்து நாம வந்து விடுபடுகின்றோம் என்று இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. எஸ் 6.28 युज्यन्नेवं सदात्मानं योगी विगत कल्मषः सुखेन ब्रह्म संस्पर्शम् अत्यन्तं सुखमश्नुते. இவ்வாறாக சுய கட்டுப்பாடுடைய யோகி இடைவிடாத யோக பயிற்சினால், அதாவது பிராக்டிஸ், எல்லா ஜட கலங்கங்களிலிருந்தும் விடுபட்டு, கலங்கங்கள் என்றால் பொறாமை, பேராசை, அதுக்கப்புறம் வந்து அடுத்தவர்களை அவர்கள் நல்ல முறையில இருந்தா நம்ம கம்பேரிசன், சோ நமக்கு இல்லையே என்ற ஆதங்கம் இருக்கும் இல்லையா. சோ அதே மாதிரி என்வியஸ்னஸ், இது எல்லாமே வந்து கிரீடு, லஸ்ட், காமம், இதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா தவிர்க்கணும் இல்லையா. சோ இறைவனின் திவ்யமான அன்பு தொழில் பக்குவமான சுகத்தின் உன்னத நிலையை அவன் அடைகின்றான். சோ இந்த கலங்கங்கள் எல்லாம் நம்ம விட்டு தூரம் விலகினா ஆட்டோமேட்டிக்கலி நம்ம ஹிருதயம் அதாவது நம்ம ஆத்ம ரூபம் வந்து புனிதத்துவம் வாய்ந்ததாகின்றது. அப்பொழுது நமக்கு வந்து இந்த உன்னத நிலையை வந்து நம்மளால பக்குவமாக சுகத்தை வந்து நம்மளால அடைய முடியும் என்று இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம புரிந்து கொள்ள முடிகின்றது. எஸ் வாசிங்க மாதாஜி. सर्वभूतस्थमात्मानं सर्वभूतानि चात्मनि ईक्षते योगयुक्तात्मा सर्वत्र समदर्शिनः. உண்மையான யோகி வந்து என்னை எல்லா உயிர்களிலும், என்னில் எல்லா உயிர்களையும் காண்கின்றான். இது ரெண்டுமே நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். என்னை எல்லா உயிர்களிலும் அப்படின்னாக்கா எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்று உணரக்கூடிய தன்மை. அதே மாதிரி பகவானிடமிருந்து தோன்றியவர்கள் தான் நாம் எல்லாருமே பின்ன பகுதிகள் இல்லையா. சோ அவரிடத்தில் தான் நாம் எல்லாரும் தோன்றினோம் என்பதையும் வந்து அவரில் எல்லா உயிர்களையும் காணக்கூடிய அந்த பக்குவ நிலையை நாம வந்து எடுத்துக்கொள்கின்றோம். உண்மையில் தன் உணர்வுடையவன் பரம புருஷரான என்னை எங்கும் காண்கின்றான். அதாவது எல்லா நிலைகளிலுமே வந்து பகவானை அவனால காண முடியும். எஸ் 30th ஸ்லோகம் வாசிங்க. यो मां पश्यति सर्वत्र सर्वं च मयि पश्यति तस्याहं न प्रणश्यामि स च मे न प्रणश्यति. எஸ் பகவானை எல்லா இடங்களிலும் எல்லாவற்றிலும் என்னிலும் காண்பவன் என்னை ஒருபொழுதும் இழப்பதில்லை, நான் அவனுக்கு எப்பொழுதுமே இழப்பதும் இல்லை. அதாவது பகவான் எப்பொழுதுமே அவர்களோடு இருக்கின்றார். எல்லா நிலைகளிலுமே பகவானை காணக்கூடிய ஒருத்தன், அதாவது இப்ப தோன்றாத அருவமாக சக்தியின் ரூபமாக பகவான் இருக்கின்றார். நம்ம பார்க்கக்கூடிய எல்லா உயிர் ஜடமாகவும் சேத்தனமாகவும் எல்லா நிலைகளிலுமே பகவான் இருக்கின்றார் இல்லையா. ஜடத்திலிருந்தும் பகவான் தோன்றினார். நரசிம்ம அவதாரம் அவ்வாறுதான் ஏற்பட்டது இல்லையா. தூண்ல இருந்துதான் பகவான், தூண்லிலும் இருக்கார், துரும்பிலையும் இருக்கார், எல்லா ஜடத்திலையும் இருக்கார், அதுக்கப்புறம் வந்து உயிர் வாழிலும் இருக்கின்றார். அப்படி எல்லா நிலைகளுமே இருக்கும் பொழுது பகவானை அந்த உயிர் வாழி என்றைக்குமே வந்து இழப்பதில்லை. அப்படின்னா அவரோட சம்பந்தத்தை அவன் எப்பொழுதும் நித்தியமாக ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றான். பகவானும் அந்த சம்பந்தத்திற்கு வந்து அவரும் வந்து அருள் பாலிக்கின்றார் என்று எடுத்துரைக்கிறதான் இந்த ஸ்லோகம் ஆக்சுவலி. எஸ் நெக்ஸ்ட் 31 வாசிங்க மாதாஜி. सर्वभूतस्थितं ह्यो मां भजत्येकत्वमास्थितः सर्वथा वर्तमानोऽपि स योगी मयि वर्तते. எஸ் பரமாத்மாவின் தொண்டுபில் ஈடுபடும் இத்தகு யோகி நானும் பரமாத்மாவும் ஒருவரே என்பதை அறிந்து எல்லா சூழ்நிலைகளிலும் எப்பொழுதும் என்னில் நிலைக்கின்றான். எஸ் நமக்கும் நம்ம இந்த ஜீவாத்மாவும் அந்த பரமாத்மாவும் இயல்பினால் ஒன்று, அதாவது நித்திய தன்மையில் இருவருமே வந்து ஒன்று. ஆனால் உடலால் தான் நம்ம வந்து பகவான், நமக்கு நித்தியமற்ற உடல், அவருக்கு நித்தியமான உடல், உடலும் ஆன்மாவும் அவருக்கு ஒன்று, அத்வைதம் என்று சொல்லப்படுவது. அவர் அளவில் வந்து பாத்தீங்கன்னா அளவிட முடியாதவர். நம்ம எல்லாமே சிறு பொறியை போன்றவர். சோ குவாலிட்டியில மட்டும்தான் நம்ம வந்து அவரோட ஒத்தத்தன்மை இருக்கின்றோமே ஒழிய, அதாவது நித்தியமாக அழிவற்ற அன்பான் பிறப்பற்ற அந்த நிலையில் வந்து
பழமையானவன். ஆத்மாவும் அப்படிப்பட்டவன் தான். அவனுக்கு பிறப்பு இறப்பு கிடையாது. அவனை வந்து நம்ம எதையாலும் வெட்டவும் முடியாது. எந்த ஆயுதத்தால வெட்ட முடியாது, நீரால நனைக்க முடியாது, காற்றால் உலர்த்தப்பட முடியாது. அதே மாதிரி வந்து வெயில்ல வந்து நம்ம அக்னியால வந்து எரிக்கவும் முடியாது. இந்த மாதிரி வந்து எல்லா நிலைகளிலுமே அவன் நித்தியமாக இருக்கக்கூடியவன். அவன்தான் ஆத்மா. அதே இயல்பை தான் பரமாத்மாவுக்கு உள்ளது. சோ இயல்பால் மட்டும்தான் நம்ம ஒன்று. ஆனால் அவர் எண்ணிலடங்காத தன்மையை கொண்டவர். அவருடைய ஆற்றலை நம்மளால வந்து அளவிட முடியாது. ஆனா நம்மளது என்னது? சிறு பொறியை போன்றது. சோ அதை நான் யார் ஒருவன் வந்து உணர்கின்றானோ எல்லா சூழ்நிலையிலும் எப்பொழுதும் எண்ணில் நிலைக்கின்றான். எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் அவன் பகவானில் இருக்கின்றான் என்று பொருள். ஆக்சுவலி எஸ் 32 ஆத்மௌபம் ஏன சர்வத்ர சமம் பஷ்யதி யோர்ஜுன சுகம் வா யதி வா துக்கம் ச யோகி பரமோ மதஹ. எஸ், அதாவது எவன் ஒருவன் எல்லா உயிர்களுடைய சுக துக்கங்களை தன்னுடன் ஒப்பிட்டு காண்கின்றானோ அவன் பரம யோகியாக கருதப்படுகின்றான். அதாவது அடுத்தவர்களுடைய சுக துக்கங்களை வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து அவர்களுடைய சுகதுக்கத்தை நம்முடைய சுகதுக்கமாக நினைக்கக்கூடிய பக்குவ நிலை. யாருக்கு இது வரும்னா ஒரு பக்தனுக்கு மட்டும்தான் வரும். ஏனென்றால் அவன் கருணை உள்ளம். இங்க அர்ஜுனனும் அதே போன்றுதான். அவன் கருணையால் தான் போர் புரிய மாட்டேன்னு சொல்றான். ஏன்னா ஒரு உயிருக்கு நாம வந்து தீங்கு இழைக்கிறது வந்து தவறு. அவர்கள் மடியக்கூடியதுக்காக நாம காரணம் ஆகின்றோம் இல்லையா, அது தவறு என்று அவன் நினைக்கிறான். கருணை உள்ளம் கொண்டதால் அவ்வாறு நினைக்க தோன்றுகின்றது. அப்படிப்பட்டவன் வந்து பரம யோகியாக கருதப்படுகின்றான். 33 வாசிங்க. அர்ஜுன உவாச்ச யோயம் யோகஸ்த்வயா ப்ரோக்தஸ் சாம்யேன மதுசூதன ஏதஸ்யாஹம் ந பஷ்யாமி சஞ்சலத்வாஸ்திதிம் ஸ்திராம். இப்ப வந்து அர்ஜுனன் கேட்கின்றார், மனசை வந்து ஒருநிலைப்படுத்தணும், இதெல்லாம் செய்யணும்னு சொல்லும்போது காற்றை கூட என்னால அடக்கி விட முடியும். ஆனா மனசு வந்து அடங்காதது இல்லையா, மிகவும் சக்தி வாய்ந்தது, பவர்ஃபுல் வந்து மனசு. சோ மனம் நிலையற்றது, அமைதியற்றது. அதை அடக்கிறது ரொம்ப வந்து ஈஸி கிடையாது. ஆனதால் நீங்கள் இப்பொழுது மேற்கூறிய அந்த யோக முறையானது நடைமுறைக்கு ஒத்துவராதாக, தாங்க முடியாததுமாக தோன்றுகின்றது. இது அர்ஜுனனே வந்து எடுத்துரைக்கிறது. நம்ம எல்லாருக்குமே இதே நிலைதான். நம்மளால மனசை கட்டுப்படுத்த முடியுமா? ரொம்ப கஷ்டம் இல்லையா? சோ அதுதான் அடங்காதது. காற்றை கூட நம்மளால அடக்கிட முடியும், ஆனால் மனசை வந்து அடக்க முடியாது. அதற்கு எவ்வாறு நம்ம பயிற்சி செய்ய முடியும்? சோ யாராவது ஒருத்தர் அன்மியூட் பண்ணி ஒரே ஒரு ஆன்சர் மட்டும் சொல்லுங்க. சோ அஷ்டாங்க யோக பயிற்சி இந்த கலியுகத்துல கஷ்டம். ஆனா மனசை எவ்வாறு நம்ம கட்டுப்படுத்த முடியும்? ஏன்னா மனசை வந்து நம்ம ஸ்திரமாக்கினாதான், ஒரு நல்ல நிலையில எடுத்துட்டு வந்தாதான் நம்ம எந்த செயல் பக்தியில ஈடுபட்டாலுமே அதுல வந்து நம்மளால வந்து முன்னேற்றமான பாதையில செல்ல முடியும். எஸ், யாராவது அன்மியூட் பண்ணி சொல்லணும். இந்த பிக்சரை பார்த்தாவது சொல்லுங்க, இதுல இருந்து உங்களுக்கு வந்து என்ன தோன்றது அப்படின்றது வந்து. அன்மியூட் பண்ணி பேசலாம். இன்னொரு அட்லீஸ்ட் ஒரு 10 நிமிஷத்துல நம்ம கிளாஸை முடிக்கலாம். சோ இங்க யாருன்றது தெரியறதா? அர்ஜுனன் துரோணாச்சாரியார் இல்லையா, அவனுக்கு வந்து அம்பு எய்வதற்கு வந்து சொல்லி கொடுக்கிறார். அந்த மரத்து மேல இருக்க படவைக்கு எய்ய சொல்றார். ஆனா அர்ஜுனனுக்கு என்ன தெரிகின்றது? கண்ணு மட்டும் தான் தெரிகின்றது. அந்த மாதிரி ஃபோக்கஸ்டா இருக்கணும். ஃபோக்கஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இல்லையா? இங்கேயும் வந்து திரௌபதியை மணப்பதற்காக அர்ஜுனன் வந்து அம்பு எய்து அந்த மீனை வந்து இது பண்றாரு, ஃபோக்கஸ் பண்ணி. சோ அந்த மாதிரி கீழே நிழல்ல பார்த்து மேல இருக்கக்கூடிய அந்த மீனுடைய கண்ணுக்கே வந்து அம்பு எய்யறக்கூடிய அந்த இது. அப்படிப்பட்ட ஒரு ஃபோக்கஸ் வந்து யாருக்கு வரும்னா யோகத்தில் வந்து நிலை பெற்றவர்களுக்கு தான் வரும். சோ இது பஞ்ச பாண்டவர்கள் வந்து அஜ்ஞான வாசம் செல்வதற்கு, அவர்கள் அந்த மறைவிடத்துல வந்து இருக்கிறதுக்கு வந்து அந்த 1 இயர் வந்து எவ்வளவு வந்து அவர்களுடைய ஃபோக்கஸ்டா அவங்களுடைய செயல்பாடுகளை செய்து கொண்டார்கள் இல்லையா? சோ எப்பவுமே நமக்கு வந்து ஃபோக்கஸ் ரொம்ப முக்கியம். ஒரு குறிக்கோளோட நம்மளுடைய செயல்பாடுகளை அமைத்து கொள்ளணும். நெக்ஸ்ட் கூட அதே மாதிரிதான் ராமர். ஸோ இதெல்லாமே எக்ஸாம்பிள்ஸா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் 34 வாசிங்க மாதாஜி. சஞ்சலம் ஹி மனஹ கிருஷ்ண பிரமாதி பலவத்ருடம் தஸ்யாஹம் நிக்ரஹம் மன்யே வாயோரிவ சுதுஷ்கரம். எஸ், அதாவது சஞ்சலம் இல்லையா, மனம் அமைதியற்றதும் குழப்பம் நிறைந்ததும். எவ்வளவு குவாலிட்டிஸ் பார்த்துக்கோங்க மனசுக்கு. அமைதி, எப்பவுமே அமைதியா இருக்காது மனசு. குழப்பம், கன்ஃபியூஷன், அடங்காதது, அடக்கவே முடியாது, சக்தி வாய்ந்தது இல்லையா? வீசும் காற்றை கூட நம்ம அடக்கி விடலாம், ஆனால் மனதை அடக்குவது கடினமாக எனக்கு தோன்றுகின்றதுன்னு அர்ஜுனன் வந்து எடுத்துரைக்கின்றான். எஸ்,
श्रीभगवानुवाच असंशयं महाबाहो मनो दुर्निग्रहं चलम् अभ्यासेन तु कौन्तेय வைராகியேன ச கிருஹ்யதே. எஸ், வைராக்கியம் அப்படின்னா டிட்டர்மினேஷன். நம்ம வந்து எப்பவுமே டிட்டர்மைண்டா செயல்படணும் இல்லையா? அதாவது அமைதியற்ற மனதை அடக்குவது சந்தேகமின்றி கடினம்தான் இல்லையா? சோ மனசு அடங்கலன்னா நம்மளுடைய புலன்கள் அதற்கேற்றவாறு புத்தி எல்லாம் செயல்பட ஆரம்பிக்கின்றது. ஆனால் தகுந்த பயிற்சியாலும் பற்றின்மையாலும் அது சாத்தியமாகும் அப்படிங்கிறது வந்து எல்லாத்துக்குமே பிராக்டிஸ், அபியாசம் என்பது ரொம்ப முக்கியம். பிராக்டிஸ் மேக்ஸ் மேன் பர்ஃபெக்ட் இல்லையா? சோ அது மாதிரி பிராக்டிஸ் செய்தா மட்டும்தான் நம்மளால வந்து மனசை வந்து பக்குவ நிலைக்கு எடுத்துட்டு வர முடியும். எஸ், 36 வாசிங்க. असंयतात्मना योगो दुष्प्राप इति मे मतिः वश्यात्मना तु यतता शक्यो वाप्तुमुपायतः. எஸ், கட்டுப்படாத மனதை கொண்டவனுக்கு தன்னை உணர்தல் கடினமான செயலாகும். தன்னை மீன்ஸ் இங்க ஆத்மாவை உணர்தல் இல்லையா? ஆனால் மனதை கட்டுப்படுத்தி சரியான வழியில் முயற்சி வெற்றி நிச்சயம். மனசை கட்டுப்படுத்தும் போது கண்டிப்பாக நம்மளால சமாதி நிலையில வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்த முடியும். இதுவே எனது அபிப்பிராயம் என்று பகவான் இங்கே எடுத்துரைக்கின்றார். எஸ். अर्जुन उवाच अयति श्रद्धयोपेतो योगाच्चलितमानसः अप्राप्य योगसंसिद्धिं कां गतिं कृष्ण गच्छति. எஸ், தன்னுணர்வு பாதையினை நம்பிக்கையுடன் ஆரம்பத்தில் கொண்டு பிறகு உலக எண்ணங்களினால் அதை நிறுத்தி விடுபவன் யோகத்தில் பக்குவ நிலையை அடைவதில்லை. அத்தகு வெற்றியடையாத ஆன்மீகியின் கதி என்ன? ஃபார் எக்ஸாம்பிள், நாம வந்து யோகி, ஞானி இவங்க எல்லாருமே யோக பயிற்சிகள், தியான பயிற்சியில செய்துட்டே இருக்காங்க. ஆனா அதுல முழுமை அடையும் பொழுது பிரம்ம நிலையை கண்டு பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு இந்த லௌகீக வாழ்க்கையிலிருந்து அவர்கள் வந்து விடுதலை அடைந்தால்தான் மேல் இருக்கக்கூடிய வைகுண்டத்திற்கு செல்ல முடியும். ஆனால் அதுல பக்தி வந்து நிறைய அடையணும். எந்த யோகமா இருந்தாலும், அஷ்டாங்க யோகமா இருந்தாலும் பக்தியில வரணும். அதே மாதிரி கர்ம யோகியா இருந்தாலும் பக்தியில வந்து நிறைவடைய வேண்டும். ஞான யோகியா இருந்தாலும் பக்தியில நிறைவடைய வேண்டும். வித்தவுட் பக்தி இல்லாம அவன் யோகத்தில் வந்து முழுமை அடைய முடியாது. அப்படிப்பட்ட யோகியினுடைய நிலை என்ன அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து அர்ஜுனர் இப்போ வைக்கிறார் ஆக்சுவலி. எஸ். कश्चिन्नो भयविभ्रष्टस् छिन्नाभ्रमिव नश्यति अप्रतिष्ठो महाबाहो विमूढो ब्रह्मणपति. எஸ், அதாவது ஆன்மீக பாதையிலிருந்து மயங்கிய அத்தகைய மனிதன் ஆன்மீகத்தில் வெற்றி அடையாமலும் பௌதீகத்திலையும் அவனால ஃபுல்லா அதுலயும் அவன் வந்து சரிவர செய்திருக்க மாட்டான். ஏன்னா இது எல்லாத்தையும் விட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த இதுக்கு போனா அங்கேயும் வந்து எதையுமே சரியா செய்யறது இல்லை இல்லையா? சிதறிய மேகம் போன்று இப்போ மேகமூட்டம் வருகின்றது. எல்லா மேகமும் கார் மேகம் ஆகி மழை பொழிவது கிடையாது. நல்ல பலமான காற்று அடித்தா அந்த கார் மேகம் வந்தெல்லாம் கலைந்து வானம் கூட வந்து கிளியரா வந்துரும் இல்லையா? அது போல அவனுடைய அழிந்து விடுவான் இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து மீண்டும் வந்து அர்ஜுனர் வைக்கிறார். எஸ். एतन्मे संशयं कृष्ण चेतुम् अर्हस्य शेषतः त्वदन्य संशयस्यास्य சேதானாஹியுபபத்யதே. இதுவே எனது சந்தேகம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் கேட்கிறார். இதை முழுமையா தீர்க்குமாறு உண்மை, இந்த டவுட்டை வந்து எனக்கு கிளியர் பண்ணு அப்படின்னு கேட்கிறாரு அர்ஜுனர். உண்மையின்றி இந்த சந்தேகத்தை நீக்கக்கூடிய வேறு எவரும் நான் காணவில்லை. ஏன்னா ஆல்ரெடி அவரை குருவாக ஏற்றுக்கொண்டாயிற்று இல்லையா? அர்ஜுனன் 2ஆம் சாப்டர்லயே 7வது ஸ்லோகத்துல வந்து உன்னிடம் அடைக்கலம் புகுந்த சீடன் நான். சோ எனக்கு எது நன்மை என்று ஒன்றை மட்டும் எனக்கு விளக்கு அப்படின்ற ஒரு கொஸ்டின் வைக்கிறார் இல்லையா? அப்பவே அதே மாதிரிதான். அதனால இப்ப குரு சிஷ்யன் மத்தியில நடக்கக்கூடிய உரையாடல் தான் நம்ம கடைசி வரைக்குமே பார்க்கிறது. எஸ், 40th ஸ்லோகம் வாசிங்க. பகவானுவாச்ச பார்த்த நைவேஹ நாமுத்ர விநாசஸ்தஸ்ய வித்யதே நாஹி கல்யாண கிருத் கஷ்சித் துர்கதிம் தாத கச்சதி. எஸ், நற்செயல்களில் ஈடுபட்ட இந்த ஸ்லோகத்தை நம்ம கண்டிப்பா நம்ம நல்ல செயல்களில் ஈடுபட்ட ஆன்மீகி வந்து இவ்வுலகத்திலோ பரவுலகத்திலோ அழிவு அடைவதே கிடையாது. எங்கே இருந்தாலும் அவர்கள் நித்தியமாக வாழ்கிறார்கள். சோ எனவே நன்மையை செய்பவன் என்றும் தீமையை அடைவது கிடையாது. நம்ம யாருக்காவது நல்லது செஞ்சா நம்ம என்னைக்குமே கெடமாட்டோம். அதுதான் வந்து நேத்து பார்த்தோம்ல, சலா தர்மா அப்படின்னு சொல்லி சலா தர்மா உபதர்மா பட்சம். அந்த மாதிரி அடுத்தவர்களுக்கு நாம வந்து நன்மையை செய்யும் பொழுது சேரிட்டிஸ் இல்லையா?
அந்த மாதிரி செயல்கள்ல நாம் ஈடுபடும் பொழுது நாம் என்றைக்குமே வந்து தீமை அடைவது கிடையாது. இத பகவானே நமக்கு தோல்வியுற்ற யோகினுடைய இலக்கு. யாராவது சாட்ல போட முடிஞ்சா போடலாம். எஸ் வாசிங்க மாதாஜி. 41 41, 42 ரெண்டுமா? ம். பிராப்ய 41 வாசிங்க, அதுக்கப்புறம் 42 வாசிங்க. प्राप्य पुण्यकृतां लोकान् उषित्वा शाश्वती समां शुचीनां श्रीमतां गेहे योगभ्रष्टोऽभिजायते. எஸ் அப்படிப்பட்ட யோகத்தில் நிறைவடையாத ஆத்மாக்கள், புண்ணிய ஆத்மாக்கள், அதாவது வெற்றி அடையாத யோகி வந்து மேல் இருக்கக்கூடிய அதாவது லோகங்களிலோ அவங்களுடைய புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு இல்ல வந்து இந்த பிரபஞ்சத்திலோ வந்து ஒரு நல்ல செல்வந்தருடைய வீட்டிலோ இல்ல வந்து யோகத்தில் நல்ல அதாவது ஆன்மீகத்துல வந்து நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலோ, ஞானத்தை வந்து மேன்மையாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு குடும்பத்திலோ அவர்கள் வந்து பிறவி ஏற்படும். அப்படிப்பட்ட பிறவி வந்து மிகவும் அரிதானது என்று அடுத்த பதத்திலே வந்து சொல்வார் பகவான். எஸ் வாசிங்க மாதாஜி. अथवा योगिनामेव कुले भवति धीमताम् एतद्धि दुर्लभतरं लोके जन्म यदीदृशम्. எஸ் அப்படி யோகத்தில் முழுமடையாத யோகி, வெற்றி அடையாதவர் அறிவில் சிறந்து விளங்கும் ஆன்மீகிகளின் குலத்தில் பிறவி எடுப்பார் இல்லையா? இத்தகு பிறவி நிச்சயமாக இவ்வுலகில் அரிதானது. அவர்களுடைய பிறப்பு வந்து அரிதானது. ஃபார் எக்ஸாம்பிள் சங்கராச்சாரியார், மத்வாச்சாரியார், ராமானுஜாச்சாரியார், சோ இவங்க எல்லாருடைய பிறவியுமே வந்து அரிதானது அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ளணும். எஸ் 43. तत्र तं बुद्धि संयोगं लभते पौर्वदेहिकं यतते च ततो भूयस् संसिद्धौ कुरु नन्दन. அப்படிப்பட்ட யோகிகள் தன்னுடைய முந்தைய பிறவியினுடைய பலனை வந்து மீண்டும் அதான் எங்க விட்டிருக்காங்களோ அங்கிருந்து தொடங்குவாங்க. எப்பவுமே ஆன்மீகத்திற்கு வந்து நாம எங்க விட்டிருக்கோமோ அங்கிருந்து நமக்கு தொடர்பு உண்டு. சோ விட்ட இடத்துல இருந்து நம்ம வந்து கண்டிப்பா கண்டினியூ பண்ணுவோம். ஆனா பௌதீகத்திற்கு தான் ஆரம்பம் முடிவும் இங்கே. மீண்டும் விட்ட இடத்துல நம்மளால செயல்படுத்த முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு வீடு கட்டிகிட்டே இருக்கோம். சோ ஒருத்தர் வந்து அந்த வீட்டுல இருக்கிறவங்க மரணித்திருக்கின்றார்கள், அதை ஏற்று நடத்துபவர்கள் என்றால் சோ அவர் வந்து மீண்டும் அந்த மறுபிறவி எடுத்து அதே வீட்டை அவர் கட்டுவாரா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? மரணம் ஏற்பட்ட உடனே அந்த வீட்டுக்கும் அவருக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கிறது இல்ல. வெறும் பிண்ட இது மட்டும்தான், ஸ்ராத்தம் மட்டும் தான் பண்ணுவாங்க, அவ்வளவுதான். அதை தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. சோ அப்படி இருக்கும் பொழுது நாம ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. இறக்கும் பொழுது நம்ம எந்த அளவுக்கு ஆன்மீகத்துல இருந்தோமோ அதே எங்க விட்டோமோ அங்க தொடர்ச்சி நமக்கு கண்டிப்பா அடுத்த ஜென்மம் என்றிருந்தால் நமக்கு கிடைக்கும். சோ தான் திவ்யமான உணர்வினை மீண்டும் பெற்று பூரண வெற்றி நெக்ஸ்ட் இதுல வந்து அவங்க அதை முழுமை அடைவார்கள். அந்நிலையில் மேலும் முன்னேற்றம் அடைய முயல்கின்றான் அப்படிப்பட்ட யோகி. எஸ் 47 வாசிங்க மாதாஜி. योगिनामपि सर्वेषां मद्गतेनान्तरात्मना श्रद्धावान् भजते यो मां समे युक्ततमो मतः. ஸ்ரத்தாவான் என்பது ரொம்ப முக்கியம் நமக்கு இல்லையா? அதாவது நம்பிக்கையோட நம்மளுடைய செயல்பாடுகளை நாம வந்து மனசுல முயற்சி செய்ய வேண்டும். மேலும் எல்லா யோகிகளுக்கு மத்தியில் எவனொருவன் பெரும் நம்பிக்கையுடன் எப்பொழுதும் என்னை நிலைத்து தன்னுள் என்னை எண்ணி, அதாவது நம்ம ஹிருதயத்துல பகவானை நிலைநிறுத்தி எனக்கு திவ்யமான அன்பு தொண்டு புரிகின்றானோ, அதாவது பகவான் மீது தன்னுடைய மனதை முழுமையாக ஈடுபடுத்தி அந்த பிரேமையோட அவருக்கு வந்து பக்தி தொண்டை யார் ஒருவன் ஏற்றுக்கொள்கின்றானோ அவனே யோகத்தில் என்னுடன் மிகவும் நெருங்கியவன் ஆகுவான், எல்லோரை விட உயர்ந்தவனும் ஆவான். இதுவே எனது அபிப்பிராயம் என்று பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். எப்படி நாரதரை போல. சோ எஸ் வாசிங்க மாதாஜி, அந்த இது முடிச்சிருங்க. ஓம் தத் சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஆத்ம சையம யோகோ நாம ஷஷ்டோத்யாய சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சோ ஹரே கிருஷ்ணா. சோ கர்ம யோகம் தான் பேஸ். இதுக்கு கீழே இருக்கிறது வந்து கர்ம காண்டா. கர்ம காண்டால நம்மளால என்னமே பண்ண முடியாது. திரும்பி திரும்பி இதே வாழ்நிலையில தான் பிறப்போம். கர்ம யோகத்துல இருந்தாலும் நம்ம வந்து பக்தி யோகத்துல போய் நிறைவடையணும். அப்பதான் நம்ம யோகத்துல நிறைவு பெற்றோம் என்று பொருள். ஞானத்துல நாம அபிவிருத்தி செய்து கொண்டாலும் இறுதியில பக்தி யோகத்துல வந்து முடியணும். அஷ்டாங்க யோக பயிற்சியில தியானத்துல நம்ம வந்து முழுமையாக நம்ம ஈடுபட்டாலும் பக்தி யோகத்துல வந்தாதான் நம்மளால யோகத்துல நிறைவடைய முடியும். இல்லைன்னா டைரக்டா பக்தி யோகம். பக்தர்கள் எல்லாம் டைரக்ட் இந்த மூணுதை பத்தி அவங்க கவலைப்பட வேண்டியதில்லை. இதுல நாம ஈடுபட்டோம்னாக்கா கர்ம யோகத்தை நாம வந்து பகவான் நம்மள வந்து நற்பாதையில எடுத்து செய்ய வைப்பார்.
ஞானத்தை வந்து நம்ம ஹிருதயத்துல இருந்து கொண்டே அவர் அபிவிருத்தி செய்ய நமக்கு வழி கொடுப்பார். இந்த அஷ்டாங்க யோக பயிற்சிகள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு மனசு ஈஸியா நம்மளால கட்டுப்படுத்தவும் முடியும். ஸோ இதோட இந்த இது முடிஞ்சது. இதுல யோகம் என்றால் இங்க எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் தான் இதை பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பாடி எக்ஸசைஸ். இதுல நமக்கு யோகம் என்றது போகா வேறுபாடு. அஷ்டாங்க யோக பயிற்சி கடினம் இந்த கலிய காலத்துல. இது எல்லாமே பார்த்துட்டு நம்ம இது முடிஞ்சது. ஞானத்தில் ஆன்மீக பயிற்சி இல்லையா? பாகவதத்துல வந்து இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ சத்தியயுகத்துல வந்து தியான பயிற்சிகள். ஏனென்றால் அவங்க 10,000 20,000 ஆண்டுகள் தியானத்திலிருந்து 100% சத்தியோகத்துல பிறந்தவங்க எல்லாருமே வைகுண்டம் போய் சேருவார்கள் என்பது. ஸோ அடுத்து வந்து திரேதாயுகத்துல வந்து பகவானை வந்து யக்னங்களை வளர்த்து அதுல வந்து பகவான் வந்து அந்த அவிர்வாகத்தை பெற்றுக்கொள்வது. துவாபர யுகத்துல வந்து கோயில் வழிபாடு. ஆனா கலியுகத்துல வந்து நமக்கு வந்து நாம ஜபங்கள் ஒன்றுதான் வந்து தற்போதைய காலத்திற்கு. ஏன்னா ஷார்ட் எல்லாமே வந்து இங்க ஷார்ட் டியூரேஷன். அதனால நாம ஜபம். வேத குறிப்புகள் எல்லாம் இதுதான் சொல்லுகின்றது இல்லையா? சோ கிருஷ்ண யஜுர்வேதத்தில் கலிச்சந்திர புரா உபனிஷத்துல வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வந்து சொல்லும்படியாதான் சொல்லப்பட்டிருக்கின்றது. இது சோடச சுகம் நாம் கலி கல்மஷ நாசனம் நகத் பரதரோ உபாய சர்வ வேதேஷு திருஷ்யதே அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து வேத இலக்கியங்களின் தேடிய பின் ஹரே கிருஷ்ண கோஷத்தை விட, அதாவது ஹரே கிருஷ்ண மகாமந்திர ஜபத்தை விட இந்த வயதிற்கு, அதாவது வயது என்றால் இந்த யுகத்திற்கு, ஒரு மதம் என்றால் தர்மத்தின் முறையை மிக உயர்ந்ததாக கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கறது வந்து அந்த விளக்கம் சொல்கின்றது. கலியுகத்தில் மக்கள் பரமாத்மாவின் புனித நாமங்களை மட்டுமே நமக்கு ஈஸியா வந்து மோட்சத்தை கொடுத்துருவார் பாரு. அப்பெல்லாம் அவ்வளவு தவங்கள் பண்ணாதான் மோட்சம். ஆனா நமக்கு வந்து ஈஸியா மோட்சம் கொடுப்பார் பகவான். ஏனென்றால் ஷார்ட் டியூரேஷன். அதனால நமக்கு வந்து ஷார்ட்டா நம்ம வந்து அவரை நினைவில் கொள்ளக்கூடிய செயல்களில் நாம் ஈடுபட்டாலே நமக்கு வந்து மோட்சம் என்பது ஈஸியா வழங்கிடுவார். பிரேம பக்தி ஒன்றுதான் அவர் வந்து கொடுக்க மாட்டார் அவ்வளவு சீக்கிரத்தை. ஹரேர் நாம ஹரேர் நாமைவ கேவலம் கலவ் நாஸ்தேவ் கதிர் அந்யதா. அதாவது சண்டை பாஷாங்கு தன்மையானதான் இந்த கலியுகம் இல்லையா? விடுதலை என்பது ஒரே வழி கிருஷ்ணருடைய பரிசுத்தமான நாமங்களை உச்சரிப்பதுதான். வேறு வழி இல்லை என்பது சைத்தன்ய சரிதாமிரதத்துல ஆதிலீலையில வந்து சொல்லப்பட்டிருக்கின்ற வேத குறிப்புகள் ரெஃபரன்ஸ். கலேர் தோஷ நிகதே ராஜன் அஸ்தி ஹயதோ மகான் குணக கீர்த்தனா தேவ கிருஷ்ணஸ்ய முக்த சங்க பரம்பஜோ. அதாவது கலியுகத்தில் குறைபாடுகள் நிறைந்திருந்தாலும் இந்த கலியுகத்தை பற்றி இன்னும் ஒரு நல்ல குணம் இருக்கின்றது. வெறுமனே ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அவர் பெரும் அடிமைத்தனம் என்றால் மீண்டும் மீண்டும் இந்த புவியில் நாம் வந்து கொண்டே இருக்கின்றோம் இல்லையா? இந்த ஆத்மா வேறு ஒரு உடலை ஏற்றுக்கொண்டே இருக்கின்றது. அப்படிப்பட்ட இதுல இருந்து விடுதலை அடைந்து பகவானின் ராஜ்யத்திற்கு உயர்த்தப்படலாம். இது 12வது கேண்டோ பாகவதத்துல 3வது அத்தியாயம் 51வது ஸ்லோகத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ முழக்கங்கள் வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சங்கீர்த்தனமாகவும் வேத குறிப்பிலிருந்து எல்லாமே வந்து எடுத்துக்கப்பட்டிருக்கின்றது. ஈவன் 10.25 ஸ்லோகமும் அதே தான் சொல்கின்றது. யாகங்களில் சொல்லக்கூடிய என் பெயர்களை உச்சரிக்கும் யக்ஞ ஜபம் ஆவேன் என்று பகவான் அந்த ரூபத்தில் இருக்கிறதா அவருடைய விபூதிக்கு சொல்வார். சோ மகாமந்திர ஜபத்தை உச்சரிப்பது செய்ய வேண்டியவை. அதாவது எதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும், எதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது. சோ மகாமந்திரத்தை உச்சரிப்பதை தொடங்குவதற்கும் பஞ்சதத்துவ மந்திரத்தை சொல்லணும். குருமார்களுடைய ரட்சணை நமக்கு தேவை. ஏனென்றால் நாம் அபராதங்களிலிருந்து கண்டிப்பாக இனிஷியல் ஃபேஸ்ல நமக்கு அபராதங்கள் கண்டிப்பா செய்வோம், தவறுகள். அதுல இருந்து நமக்கு பாவங்கள் வராம இருக்கிறதுக்கு குருவனுடைய ரட்சணை என்பது வேணும் இல்லையா? அதுதான் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யர். இவர் சென்டர்ல இருக்கிறவர். அவருக்கு ரைட்ல இருக்கிறவர் வந்து நித்யானந்தர். இந்த தாடியா அந்த ஒயிட் கலர் வச்சிருக்கிறவர் வந்து அத்வைதர். அதுக்கப்புறம் வந்து சைத்தன்ய மகாபிரபுக்கு லெஃப்ட் சைட்ல இருக்கிறவங்க இவர் வந்து இவரு கதாதாரர். அதுக்கப்புறம் லாஸ்ட்ல இருக்கிறவர் வந்து ஸ்ரீவாசதி கௌரபக், அதாவது ஸ்ரீவாசதி தாகூர் என்று அவருடைய பேர். இந்த 5 குருமார்களை நம்ம வணங்கிதான் வந்து பஞ்சதத்துவ மந்திரத்தை நாம சொல்லணும். இதுதான் பஞ்சதத்துவ மந்திரம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்தா. ஸோ அடுத்து நம்ம வந்து கொஞ்சம் சத்தமாக, அதாவது கொஞ்சம் நம்ம காது கேட்கிற அளவுக்கு தான் நம்ம வந்து உச்சரிப்பை சொல்லணும். ஏன்னா நிறைய எனர்ஜிஸ் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? ஃபர்ஸ்ட்ல ஒரு மாலை சொல்லும் பொழுது நமக்கு அந்த எனர்ஜி இருக்கும், 2வது மாலை வந்து உருட்டும் பொழுது கஷ்டமாயிடும். அதனால கேட்கும் அளவுக்கு நம்ம காது கேட்கிற அளவுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ற அளவுக்கு சொன்னா போறோம். ஒவ்வொரு பெயரையும் வித்தியாசமாக உச்சரிக்கும் அப்படின்னாக்கா கிளியரா உச்சரிக்கணும்னு அர்த்தம்.
அதாவது ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. இப்படி ஃபாஸ்டா சொன்னா கூட அந்த கிளாரிட்டி இருக்கணும். சில பேர் பாதி முழுங்கிடுவாங்க. இன்னொன்னு வந்து அந்த ஒரு பீட் மேல கையை வச்சுட்டு அதுல ஃபர்ஸ்ட் லைன் சொல்லிட்டு அடுத்த பீடுக்கு இன்னொரு லைன் சொல்லுவாங்க. அது தவறு. பாதி பாதி மந்திரத்தை வந்து நம்ம உருட்டக்கூடாது, தவறு. ஸோ அது அடுத்த இதுல வரும். அடுத்து வந்து மகாமந்திர உச்சரிப்பு செய்ய வேண்டிய மரியாதையுடன் பக்தியுடன் செறிவுடனும் ஜபிக்கவும். அதாவது மரியாதை கலந்து சப்மிசிவா தான், அடக்கத்தோடு நாம வந்து இந்த ஜபங்களை நாம செய்ய வேண்டும். அடுத்து நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் உட்கார்ந்து செய்யலாம். தூய்மையான ஒரு இடத்துல வந்து நிக்கிறதோ நடக்கிறதோ உட்கார்ந்தோ அமைதியா ஒரு சூழல்ல உட்கார்ந்து நீங்க போக்கஸ்டா வந்து மந்திர ஜபத்தை நாம செய்யலாம். அடுத்து வந்து அதிகாலையில் எந்த வேலையிலும் செய்யலாம். இதுக்கு வந்து குளிக்காம கூட செய்யலாம். விடியற் காலையில வந்து 4 அந்த பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து முகம் கழுவி பல் தேய்ச்சிட்டு நம்ம வந்து உட்கார்ந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல கூட நாம ஜபத்தை நம்ம செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்துல செய்யறது வந்து நமக்கு ரொம்பவுமே வந்து போக்கஸ்டா செய்ய முடியும். ஏன்னா அதாவது காலையில வந்து நம்ம தூங்கி எழுந்த உடனே மைண்ட் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், எந்த கவலையும் இருக்காது. அன்றாட இன்னைக்கு காலையில இருந்து நடந்து சாயங்காலம் வரைக்கும் இம்பாக்ட் இருக்கும் இல்லையா? ஆனா அதே வந்து காலையில விடியற் காலையில எழும்போது நம்ம எல்லாத்தையுமே கனவு போல எல்லாத்தையும் நேற்று இன்சிடென்ட்ஸ் எல்லாமே நாம வந்து மறந்துடுவோம். ஸோ குளிப்பதற்கு முன்போ அல்லது பின்னரோ கூட ஜபிக்கலாம். ஸோ டிடி வர்ஷிப் அப்படி கிடையாது, குளிச்சுட்டு தான் செய்யணும். ஆனா நாம ஜபத்திற்கு எந்த இதுவுமே கிடையாது. எண்ணிக்கை வைத்து ஜபிக்க பரிந்துரைக்கப்படுகின்றது. 108 மணிகள். துளசி மாலை ரொம்ப சிறந்தது. இல்லைன்னா நம்ம வந்து இந்த வேப்ப மர மாலை கூட நம்ம பண்ணலாம். ஏன்னா பெண்களுக்கு வந்து இந்த மாத இது வீடா இருக்கும் பொழுது அப்ப துளசி மாலையை உபயோகப்படுத்த முடியாது இல்லையா? அந்த சமயத்துல கூட நீங்க வந்து மகாமந்திர ஜபத்தை செய்யலாம். உங்களுடைய அதுல எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அப்ப நீங்க அந்த வேப்ப மாலையை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ஸோ அடுத்து நார்மலான இந்த பாசிமணி மாலை கூட நீங்க உபயோகப்படுத்தலாம். ஸோ ஸ்படிகம் கூட உபயோகப்படுத்தலாம். வன்லி ருத்ராட்சை மட்டும்தான் நம்ம உபயோகம். ஏனென்றால் அது சிவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடியது, விசேஷமானது. மகாமந்திரத்தின் ஒரு பாதியை மட்டுமே ஒருவர் உச்சரிக்க கூடாது. அதுதான் ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரேன்னு சொல்லிட்டு மீண்டும் இன்னொரு மணியை வந்து உருட்டிட்டு ஹரே ராமான்ட்டு சொல்லக்கூடாது, அது தவறு. ஸோ அதுதான் வந்து பாதி சொல்லக்கூடாது. புத்தகம் அதாவது 2 வேலை செய்யக்கூடாது. நம்ம வந்து டிரைவிங் பண்ணினே சொல்றது, அதுக்கப்புறம் வந்து புக் ரீட் பண்ணிக்கிட்டே ஜபம் சொல்றது, 2 வேலை செய்யும்போது அது வந்து கணக்கிலே வராது. இந்த மாதிரி கூட்டு பிரார்த்தனை எல்லாம் செய்யலாம் நம்ம வந்து. ஸோ இது பாவத்தின் வினைகளிலிருந்து விடுதலை. பாவத்தினின் விலையிலிருந்து நம்ம விடுதலை அடையறதுக்காக நம்ம மந்திர ஜபம் செய்ய வேண்டாம். ஆனா ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுடைய நாம ஜபங்கள் நம்மளை வந்து நம்மளுடைய பாவங்களிலிருந்து விலக்குகின்றது. அதை நம்ம தெரிஞ்சுக்கினா போறோம். ஸோ அதனால நம்ம வந்து இப்போ நம்ம சர்ச்சுக்கு போறவங்க வந்து அந்த வாரமெல்லாம் தப்பு செஞ்சுட்டு சாட்டர்டே போயிட்டு வந்து சர்ச்சில் போயிட்டு பாதிரியார்கிட்ட போயிட்டு நம்ம பாவ மன்னிப்பை கேட்டு மறுபடியும் சண்டேல இருந்து அவர்களுடைய பாவங்களை அவர்கள் செயல் தொடங்கினார்களா, அந்த மாதிரி செயல்கள் வந்து செய்யக்கூடாது, அது தவறு. அந்த இதுக்கு நம்ம இதை உபயோகப்படுத்தவே கூடாது. நாம ஜபங்களை நான் இப்ப வந்து என்னுடைய பாவம் எல்லாம் போயிடும் ஆனால் நான் ஜபிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தவறு. ஸோ பாவத்தை செய்வதையே நம்ம தவிர்க்கிறதுக்கு பார்க்கணும். அதுக்கு நாம ஜபம் நமக்கு உதவும். இனிமே பாவம் செய்யாம இருக்கிறதுக்கு நாம ஜபங்கள் நமக்கு உதவும். இந்த மாதிரி சங்கீர்த்தனம் இது எல்லாமே வந்து இதுலதான் உண்மையான மகிழ்ச்சியே நமக்கு. எஸ், இது நம்ம வந்து அனுபவிக்கும் பொழுது அதை வந்து உணர முடியும். எல்லாரோட கூட்டு இதுல செய்யும் பொழுது நமக்கு. ஜார்ஜ் ஹாரிசன் இவர் தான். ஸோ இவர் எவருடைய உணர்தலை பற்றி இங்க சொல்லியிருக்கார். இது உண்மையில் கடவுளை உணரும் செயல்முறை. நாம ஜபங்களை நாம செய்யும் பொழுது நம்மளால பகவானை வந்து உணர முடியும் என்று அவருடைய உணர்தலை இங்க வந்து ஷேர் பண்ணியிருக்கார். இவர் வந்து ஜீன் கிளாட் ஹாலிஸ், அதாவது 3M பிராண்ட் ஓனர். அவர் 29 இயர்ஸ் ஓல்டு. அவர் என்ன சொல்றார், நான் ஹரே கிருஷ்ணா என்ற ஜபிக்க ஆரம்பித்ததும் எனக்கு எல்லாம் நடக்க ஆரம்பித்தது. அதாவது வாழ்க்கையில் அவருடைய ஏதாவது செயல்பாடுகள் எல்லாம் நன்முறையில் அமைந்தது என்று அவர் வந்து இதுல விளக்கி இருக்கிறார். அடுத்து ஃபோர்டு கம்பெனி ஓனர்ஸ், இவங்க 2 பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப். ஆல்பர்ட் பிரஷ் ஃபோர்டு உரிமையாளர். அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் என் வாழ்க்கையில் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது, மேஜர் இம்பாக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவங்களுடைய வாழ்க்கையில அப்படின்னுட்டு. நெக்ஸ்ட் இவர் தேசாய், நம்மளுடைய GE அப்பர் லைட்னிங் அந்த டியூப்ஸ் ஆர்பா இன்ஃபோடெக் ஓனர். இவர் வந்து நான் பல வருடங்களாக ஹரே கிருஷ்ணாவை உச்சரித்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரித்து வருகின்றேன். அதை விட மகிழ்ச்சியான எதையும் நான் கண்டதில்லை. அதாவது நாம ஜபங்கள் பண்ணும் பொழுது இவருக்கு மன நிறைவு ஏற்படுகின்றது. எஸ், நீங்க நாம ஜபங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு உடல்ல வந்து சக்தி வந்து பிறக்கின்றது. போக்கஸ்டா பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு உத்வேகம், ஆரோக்கியம் எல்லாமே வரும். அதனால வந்து நாம ஜபம் வந்து நமக்கு என்றைக்குமே ஆரோக்கியத்திற்கும் அது வழிவகுக்கின்றது.
மஃபட்லால் ஃபேப்ரிக்ஸ் ஓனர் அவர் என்ன சொல்றார்? ஹரே கிருஷ்ணா அதாவது மந்திரத்தை சொல்லும் பொழுது என் வாழ்வில் அனைத்தும் ஏற்ற தாழ்வுகள் மிகுந்த நம்பிக்கையுடன் மன அமைதியோடும் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. அதாவது இது பிராக்டிக்கலா நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா? அன்றாட வாழ்க்கையில் நமக்கு வந்து ஏற்றத்தாழ்வுகள், அதுக்கப்புறம் வந்து சங்கடங்கள் எல்லாம் வந்து போகக்கூடிய நிலை தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா? அந்த எல்லாத்துலயுமே நம்மளால வந்து எதிர்நீச்சல் போட்டு அதை வந்து எடுத்துட்டு போகக்கூடிய பக்குவ நிலை வந்து நாம ஜபங்கள் அவருக்கு வழங்கி இருக்கிறதா சொல்லியிருக்காரு மஃபட்லால் ஃபேப்ரிக்ஸ் ஓனர் ஆக்சுவலி. ஸோ நெக்ஸ்ட் இவங்க வந்து ஒரு மாடல். இப்படி இருந்தவங்க வந்து இவங்க வந்து அதாவது போதை இந்த மாதிரியான இதுக்கெல்லாமே தவறான இதுல இருந்த அந்த பழக்கங்களை எல்லாமே கெட்ட பழக்கங்களை எல்லாம் கைவிட்டு இந்த மாதிரியான நிலைக்கு அவர் வந்து உயர்ந்தார் அப்படிங்கிறது வந்து இந்த மகாமந்திர ஜபத்துல வந்து சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இன்னொரு மாடலும் அதேதான், விக்கி ஓவர்டன் யூரோப்பியன் மாடல். நான் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை ஜபிக்க ஆரம்பித்த பின் நான் மிகுந்த மகிழ்ச்சியை உணர்கின்றேன். இப்படி இருந்தவங்க இப்படி ஆயிருக்காங்க இப்போ. ஸோ பக்தி வந்து நம்ம ஒருத்தருக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படின்றது வந்து இதுல இருந்து நம்ம பார்த்துக்கணும். இவர் வந்து ஒரு கடற்படை அதிகாரி. ஸோ பக்தர்களோடு அதாவது டிவோட்டி அசோசியேஷன் மகாமந்திரத்தை உச்சரித்த பிறகு வாழ்க்கையை பற்றிய எனது பார்வை மிகவும் பிரகாசமாக இருந்தது. இட் ஹஸ் பிகம் என்லைட்டன்ட் அப்படின்றார் அவர் வந்து. ஸோ ஒருத்தருடைய எக்ஸ்பீரியன்ஸை பத்தி இங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவர் மார்க்கோ ஃபெரனி இத்தாலிய அதாவது தளபாடங்கள் வடிவமைப்பார். அதாவது உடன் ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்து செய்யறவர். மகாமந்திரத்தை உச்சரிப்பது என்னை கடவுளுடன் நெருக்கமாக உணர வைக்கின்றது. எஸ், நேத்து கூட நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா ஒரு வீடியோ பிரபுபாதர். ஸோ ஹரே கிருஷ்ணா என்றால் ஹரே என்றால் அதாவது த எனர்ஜி ஆஃப் காட் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஹரே கிருஷ்ணா என்றால் காட். ஸோ நம்ம மகாமந்திரத்தை ஜெபிக்கும் பொழுது அவருடைய ஆற்றலை நம்மளால உணர முடியும். அப்பொழுது நம்மளால அவரோட சம்பந்தத்தை நம்ம ஏற்படுத்தி கொள்ள முடியும் பகவானோட. இவர் வந்து டேவிட் வுல்ஃப் என்றவர் வந்து இந்த மகாமந்திர ஆராய்ச்சி செய்து ஒரு ரிசர்ச் பேப்பரை சப்மிட் பண்ணியிருக்கார். அதுல இருக்கக்கூடிய மெடிசினல் இம்பாக்ட பத்தி சொல்றார் அவரு. மகாமந்திரம் மன அழுத்தம், மனச்சோர்வு மற்றும் அறியாமை முறை, யாரெல்லாம் அறியாமையில இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து அந்த அறியாமையிலிருந்து வெளியில வர்றதுக்கான மார்க்கத்தை வந்து வழங்குகின்றது, கணிசமாக குறைக்கின்றது மற்றும் நன்மையின் முறையை அதாவது சத்துவத்தின் முறையை கணிசமாக சத்துவகுணத்தை வந்து ஏற்படுத்துகின்றது என்று சொல்லியிருக்கார். ஸோ தாம்சிக் நேச்சர்ல இருந்து நம்ம வந்து எதுக்கு எலிவேட் ஆகிறோம்? சத்துவகுணத்திற்கு எலிவேட் ஆகிறோம். ஸோ எவ்வளவு நன்மையான இது இல்லையா? அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு மன அழுத்தம் ஏற்படும் பொழுது நான் மகாமந்திரத்தை உச்சரிப்பது எனது பேட்டரிகளை சார்ஜ் செய்யும் ஒரு விஷயம் இல்லையா? நம்ம கூட ரொம்ப டிப்ரெஸா ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது அப்ப மகாமந்திரத்தை ஜபித்தால் நமக்கும் அந்த உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு நாம செல்லுவோம். ஸோ அதுதான் மந்திர ஜபத்தினுடைய மகிமை. ஸோ அதே மாதிரி அவரவர்களுடைய உணர்தலை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ நாமளும் வந்து இந்த மாதிரி வந்து மகாமந்திர ஜபத்தை சொல்லி மகிழ்ச்சியாக இருப்பது, சாண்ட் அண்ட் பி ஹாப்பி, அதுதான் நம்மளுடைய ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தினுடைய விளக்கம்.